திங்க் கிருஷ்ணா பிரபு வந்தா போட்டுடுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ லைவ் ஸ்ட்ரீமிங் போட்டிருக்கேன். ஒரு நிமிஷம், அந்த லிங்க் இங்க போஸ்ட் பண்ணிடுறேன் பிரபு, கொஞ்சம் எடுத்து எல்லா குரூப்லயும் போட்டுடுங்க. ஓகே, லெட் மீ ஸோ சாட்ல சீதாராமன் பிரபு உங்களுக்கு தான் போடுறேன். I'm putting here. So YouTube link போட்டிருக்கேன். So I think you can check in. எல்லாரும் இந்த யூடியூப் லிங்க்ல கலந்துக்கலாம். யாராரு இங்க ஜாயின் பண்ணலையோ I think they can watch there. So ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷாலுக்ய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हनिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद. हरे कृष्ण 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 हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ இன்னைக்கு நாம பார்க்கறது கர்மயோகத்தினுடைய லாஸ்ட் சாப்டர், அதாவது தியான யோகம், அஷ்டாங்க யோகத்துல ஒரு பாகம். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். யாரோ வந்து யூடியூப் லைவும் போயிட்டு இருக்கு பேக்ரவுண்ட்ல. ஸோ அதை அங்க க்ளோஸ் பண்ணிடுங்க ப்ளீஸ். தேங்க்யூ. ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது தியான யோகம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த மேங்களூர் இஸ்கான் அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுட்டு நாம வந்து பிரேயர்ஸோட நம்ம வந்து இந்த செஷன் போலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ 5வது அத்தியாயத்தினுடைய சுருக்கம், சந்நியாசம், அதாவது கர்ம சந்நியாசமா இல்ல கர்ம யோகமா? கர்ம யோகம் தான் பெட்டர். ஸோ அதாவது கிருஷ்ண உணர்வில செய்யக்கூடிய கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகம் தான் பெட்டர் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. செயலற்ற தன்மை வந்து எப்பொழுதுமே வந்து நன்மையை பயக்காது. நாம செயலாற்றவில்லை என்றால் இந்த உடலை கூட நம்மளால பாதுகாக்க முடியாது. அது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. ஸோ கர்ம பந்தத்திலிருந்து எவ்வாறு நம்ம வந்து விடுபட முடியும்? நிஷ்காம கர்ம யோகத்தின் மூலம். ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா கர்மகாண்டா என்பது நம்ம ஆல்ரெடி 3rd சாப்டர்ல படிச்சோம். அதாவது பலன் நோக்கு செயல்கள் செய்வது, தாம் செய்யும் செயல்களுக்கு பலன்களை எதிர்பார்த்து செய்வது, அது நமக்கு என்னைக்குமே பந்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலன்களை எதிர்பார்க்காமல் பகவானுக்கு அர்ப்பணித்தல், அது வந்து கர்ம யோகத்துல வர்றது. அந்த வர லாபத்துல, அதாவது பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நமக்கு வச்சுக்கிறோம், அடுத்தவங்களுக்கு பகிர்றோம் என்பதுதான் இந்த சகாம கர்மயோகம் நிஷ்காம கர்மயோகம் சொல்லும். சகாம கர்மயோகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பகுதியை வந்து பகவானுடைய கைங்கரியத்துக்கு கொடுப்பாங்க, அவங்களுக்கு பக்தி உண்டு. அதுக்கப்புறம் தன்னுடைய சந்ததிக்கும் அவர்கள் சேர்த்து வைப்பார்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்மயோகம் வந்து ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸை பத்தி எல்லாம் அவங்க எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா அவரவர்களுடைய கர்மங்கள் அவரவர்களை சார்ந்தது என்ற ஞானம் அவர்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து தன் பிள்ளைகளுடைய கர்மங்கள் வந்து அவரவர்களுக்கு சொந்தம். நம்ம கர்மங்கள் எப்படி நம்ம வந்து we own the things, அதே மாதிரிதான் ஒவ்வொருத்தருடைய கர்மங்களும் அவங்கவுங்களுக்கே சார்ந்தது. அதனால தனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் வச்சுட்டு ரிமைனிங் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்துக்கு செலவிடுவார்கள். தன் கடமைகளுக்கு என்ன தேவையோ அது மாத்திரம்தான் அவங்க வச்சுப்பாங்க. தன் பிள்ளைகளை வளர்த்து அவர்கள் நல்வழியில எடுத்துட்டு வந்து விடுறது, அதுக்காக எல்லாமே செய்வாங்க. ஆனா
ஒரு 4 தலைமுறை 3 தலைமுறைக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி எல்லாம் சொத்தெல்லாம் சேர்த்து வைக்க மாட்டாங்க. ஸோ தட் இஸ் தேர் நேச்சர் ஆக்சுவலி. நிஷ்காம கர்ம யோகம் அனைத்தையுமே கிருஷ்ண உணர்விலே, அதாவது பக்தி உணர்விலே தான் அவங்களுடைய செயல்கள் இருக்கும். இதுதான் நம்ம வந்து சோ ஒருவர் பக்தி உணர்வுல வந்து தன் செயல்களை செய்யும்போது இந்த பௌதீக உலக பந்தத்திலிருந்து அவர்கள் விடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. அதாவது நம்ம பக்தியை வந்து நம்ம வந்து பகவான் மீது செலுத்தும் பொழுது நமக்கு வந்து இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து நமக்கு விமோக்ஷனம் கிடைக்கிறது அப்படிங்கறது வந்து நாம படிச்சோம் நம்ம நேத்து. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோகத்துல வந்து நம்ம வந்து படிக்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா யோகிகள், அதாவது ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள் மூலியமா தான் பகவானை அடையிறாங்க. அதாவது பிரம்ம ஜோதிர் அந்த மாதிரி தோன்றாத அருவமாக நினைத்து வழிபடும் முறை, இதை பத்தி எல்லாம் நம்ம படிக்க போறோம். அஷ்ட அங்க யோகம், அந்த யோகாசத்தினுடைய 8 நிலைகளை பற்றியும் வந்து விரிவா நம்ம வந்து படிப்போம். ஏன் மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நண்பனும் எதிரியும் யார் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்க போறோம். மனம்தான் நமக்கு நண்பனும் எதிரியும் கூட. அதாவது ஒருவர் வந்து ரஜோகுணத்தில் இருக்கும் பொழுது மனம் அவருக்கு எதிரியாகி விடுகிறது. அதே சத்துவகுணத்தில் இருக்கும் பொழுது அவருக்கு மனம் வந்து நண்பன் ஆகிறது. ஆக்சுவலி நண்பன், அதாவது பாத்தீங்கன்னா மனதை விட உற்ற நண்பன் வேற யாருமே கிடையாது, அவனை விட பெரிய எதிரியும் யாரும் கிடையாது. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தோல்வியுற்ற யோகியினுடைய இலக்கு. ஸோ ஒரு யோகியானவர் தன்னுடைய யோக நிலையில் வந்து முழுமை பெறாமல், அதாவது இன்னும் அவர் அந்த ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகாம அவங்க இறக்க வேண்டிய நேர்ந்தால் அவர்கள் வந்து மீண்டும் பிறவி எடுத்து பாத்தீங்கன்னாக்கா எங்க எடுப்பாங்க. ஸோ மேலும் அந்த பிறவி எடுத்த பிறகு அவர்கள் அந்த மோட்சகதியை அடைவார்கள் என்றதை பத்தி நம்ம பார்க்க போறோம். சோ இருக்கிறதுலயே வந்து எந்த யோகம் சிறந்த யோகம்னா பக்தி யோகம் தான் சிறந்தது. ஒருவர் கர்ம யோகத்திலிருந்து பாத்தீங்க பகவானை அடையணும்னா பக்தி பண்ணி தான் அடைய முடியும். அதே மாதிரி ஞான யோகத்துல இருந்தாலும் பக்தி பண்ணி தான் அடைய முடியும். அதே மாதிரி வந்து அஷ்டாங்க யோகத்துல இருந்தாலும் பக்தி யோகம் பண்ணி தான் அவங்களால பகவான் கிட்ட ரீச் ஆக முடியும். இல்லைனாக்கா அவர்கள் மீண்டும் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா யோகம் என்றால் என்ன? சோ யோகா என்றால் என்ன? பேசிக்கலி இட் இஸ் த கனெக்டிவிட்டி பிட்வீன் த ஜீவாத்மா அண்ட் பரமாத்மா. லிங்க்னு சொல்லலாம் நம்ம. ஸோ அதுதான் தொடர்பு. ஸோ கம்யூனிகேஷன் எப்படி வந்தாக்கா யோக பயிற்சி மூலியமா தான் நம்மளால வந்து பகவானோட தொடர்பு கொள்ள முடியும். சோ பக்தி யோகத்துல வந்து பகவானை தொடர்பு கொள்ள முடியும். அதே மாதிரி வந்து கர்ம யோகத்திலையும் வந்து பகவானை தொடர்பு கொள்ள முடியும். அதே மாதிரி ஞான யோகத்திலையும் வந்து பகவானை தொடர்பு கொள்ள முடியும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா தியான யோகத்திலையும் வந்து நம்ம வந்து பகவானை தொடர்பு கொள்ள முடியும். சோ இங்க பாத்தீங்கன்னா மூலாதாரா அப்படிங்கிறது 7 சக்கரங்கள், சட்சக்கரம் அப்படிங்கிறது படிப்போம் நம்ம. சோ இந்த சட்சக்கரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஆனா அது நம்ம வந்து தியானத்துல வந்து முழுமை பெறும்போது அந்த 7 சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆகும். சோ ஒருத்தருக்கு வந்து இந்த எல்லா உயிர்வாழிக்குமே இந்த நம்ம இந்த ஹியூமன் பீயிங்கா பிறந்த எல்லாருக்குமே இந்த 7 சக்கரங்கள் உண்டு. ஆனா அது எல்லாமே வந்து இன்ஆக்டிவ் ஸ்டேட்ல தான் இருக்கும். நம்ம யோக பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்ம அதை ஆக்டிவேஷன், ஒரு குரு இருந்தா அவர் அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பார் நமக்கு. அதாவது தியான பயிற்சிகள்லாம் சொல்லி கொடுத்து பண்ணுவார். ஸோ நம்ம ஸ்பைனல் கார்டுடைய டிப் இருக்கு இல்லைங்களா, இந்த முதுகு தண்டுனுடைய டிப்பு, அதுதான் வந்து அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மூலாதாரம். ஸோ ஒவ்வொரு சக்கரத்தினுள்ளயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தேவர்கள் இருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி தொப்புள் குடிக்கும் அந்த மூலாதாரத்துக்கு மத்தியில பாத்தீங்கன்னாக்கா சுவாதிஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு சொரூபம். அதுதான் வயிறு எப்பவுமே நம்ம வந்து இந்த நெருப்பாக இருக்கக்கூடிய சொரூபம் வந்து பகவானுடைய சொரூபம்னு நம்ம முன்னாடி கூட படிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் வந்து அந்த சுவாதிஷ்டம் என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் கூடிய அந்த இடம். மூலாதாரம் வந்து கணேசனுக்கு இருக்கக்கூடிய இடம். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா மணிப்புரா, அது தொப்புள் கொடியாண்டு இருக்கக்கூடிய அந்த சக்கரம் ஆக்சுவலி. ஸோ எல்லாமே நம்ம முதுகு தண்டுவடத்துல தான் நேரா நம்ம வந்து கோரிலேட் பண்ணிக்கணும், நாட் இந்த ஃப்ரண்ட் சைட், பேக் சைடுக்கு தான். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்தாண்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அநாத சக்கரம். இந்த சக்கரத்துக்கு வந்து தேவர் யாருனாக்கா சிவன் ஆக்சுவலி. இது வந்து விஷுத்தா. எனக்கு கூட எல்லாமே தெரியாது, எனக்கு எது தெரியுமோ அதை மட்டும் தான் சொல்றேன். ஐ எம் நாட் டூயிங் எனி மெடிடேஷன், அதெல்லாம் எதுவும் செய்யறது இல்லை. பட் ஓரளவுக்கு தெரிஞ்சது மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கழுத்தாண்டு இருக்கிறது வந்து விசுத்த நாடி. ஸோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒரு சக்கரம். ஸோ இதுக்கு பின்னாடி இங்க நம்ம இந்த இடத்துல வந்து இஃப் இட் கெட்ஸ் எனேபிள்டு, அதுதான் வந்து அந்த சக்கரத்தினுடைய இது.
ஃபோக்கஸ் பண்ணி தியானம் பண்ணுவாங்க. ஒரு ஒரு சக்கரத்து மேலேயும் ஃபோக்கஸ் பண்ணி தியான பயிற்சி செய்வாங்க. அப்பதான் அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து இது ஆக்ஞா சக்கரம். இரு புருவ மத்திகளுக்கு இது ஈஸியா ஆக்டிவேட் ஆகுற சக்கரம் ஆக்சுவலி. ஸோ அதனால தான் வந்து இந்த தியான பயிற்சி மூலியமா தான் நம்ம வந்து இந்த செஷன் வந்து இந்த பர்டிகுலர் சாப்டர் இருக்கும். ஆக்ஞா சக்கரத்தின் மேல தான் நம்ம வந்து தியான பயிற்சியை பத்தி பேச போறோம் இன்னைக்கு. ஸோ இந்த இரு புருவ மத்தியலுக்குள்ள நம்ம வந்து கண்ணு ஃபுல்லா மூட மாட்டோம், பாதி தான் மூடிதான் நம்ம தியானத்தை பயிற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி நம்ம தலையில எங்க பாத்தீங்கன்னாக்கா சகசராரா ஸோ அப்படின்னு சொல்லுவோம், உச்சியில. ஸோ இத்தனை சக்கரங்கள் நம்ம உடல்ல இருக்கு. பகவான் படைப்புல பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு பெரிய அதிசயம் ஆக்சுவலி. ஸோ இந்த மாதிரி ஒரு உடலை வந்து படைக்கணும்னா அவர் எவ்வளவு பெரிய ஆர்கிடெக்டா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா சுவாசம் விடுறதுக்கு ஒரு பகுதி, அதுக்கப்புறம் உயிர் வந்து இருக்குன்னு சொல்றதுக்கு ஒரு பகுதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உடலை வந்து இந்த உலகத்துல வந்து உயிரோட வாசம் செய்யணும்னா அதுக்காக உணவு எடுத்துக்கிறதுக்கு ஒரு பகுதி, அதுக்கப்புறம் நுண்ணறிவு படிக்கிறதுக்காக ஒரு பகுதி. இத்தனை பகுதிகளை வந்து பகவான் வந்து, நான் மேலோட்டமா தான் சொல்லியிருக்கேன், ஐ எம் நாட் ஏ டாக்டர், பட் ஓரளவுக்கு இந்த அனட்டமியில வந்து பாத்தீங்கன்னாக்கா மெயின் பார்ட், அதாவது ஹார்ட், ஹிருதயம், லங்ஸ், இதெல்லாமே வந்து நமக்கு வந்து நல்ல கிட்னிஸ் இதெல்லாமே வந்து நல்ல செயல்பாடுல இருக்கணும் நமக்கு. அதே மாதிரி இன்டெஸ்டைனும் நல்ல செயல்பாடுல இருக்கணும். அப்பதான் வந்து நம்ம வந்து ஆரோக்கியத்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு உறுப்புமே இந்த உடல்ல வந்து மிகவும் முக்கியமான பார்ட். ஸோ அஷ்ட அங்க யோகங்கள் பயிற்சி மூலியமா இதை நம்ம வந்து ஹெல்த்தியா வச்சுக்கிறோம். நம்ம அதுல ஒரு பயிற்சி தியானம். இந்த மாதிரி கடினமான பயிற்சிகள் செய்வது என்பது நமக்கு கஷ்டமான காரியம் இல்லைங்களா? ஸோ 8 அங்க இணைப்பு. யோகா என்றாலே இணைப்பு, தட் இஸ் த கம்யூனிகேஷன் ஆர் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா சாரி ஒரு நிமிஷம். ஸோ யமம் என்பதுதான் ஃபர்ஸ்ட். யமம் என்பது வெளிப்புற பண்புகள். நம்ம ஒரு தியான பயிற்சி செய்யணும்னா கூட நம்ம சுத்தி இருக்கிற இடம் எப்படி அமையணும் அப்படிங்கிறது ஒண்ணு. அதுக்கப்புறம் நம்ம உடலுடைய வெளிப்புற தோற்றம் எப்படி இருக்கணும், தூய்மையாகவும், அந்த மாதிரி அதை பத்தி பேசுறதுதான் இது. ஸோ நெக்ஸ்ட் நியமம் என்பது உட்புற பண்புகள். உள்ளுக்குள்ள வந்து நாம வந்து, அதாவது வெளியில வந்து அந்தரங்க, அதாவது பகிரங்க சக்தி, அதாவது எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட். இங்க உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்திகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது, அதாவது பகவானுடைய அந்தரங்க சக்தி நம்ம பரமாத்மா சுரூபத்துல நம்ம இருதயத்துல இருக்காரு. நெக்ஸ்ட் ஆசனம், உட்காரும் விதம் எப்படி ஸ்ட்ரைட்டா இருக்கணும், அந்த எரெக்ட், இட் ஷுட் பி எரெக்ட். இந்த தலை, இந்த கழுத்து, இது எல்லாமே, முதுகு எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரே நிலையில இருக்கணும். ஸோ அதுல வந்து நம்ம வந்து பெண்ட் ஆயிட்டு உட்காருறது, அது வந்து ஏன்னா அந்த சக்கரங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ளோ ஆஃப் இந்த சுவாசம் என்பது நாம எடுத்து செல்லலாம். ஸோ உட்சுவாசத்தை இந்த 7 சக்கரங்களுக்குள்ள எடுத்து சென்று நம்ம வெளியவும் விடலாம். தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஆசனா ஆக்சுவலி. ஸோ அதனால உட்காரும் விதம், தியானத்திற்கு உட்காரும் விதம் வந்து ஆசனம் என்று சொல்கிறோம். அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி, பிராணயாமம், அதுவும் வந்து ஸோ அதாவது ரெண்டு ஒரு பக்கம் வச்சுட்டு இழுக்கிறது, அதுக்கப்புறம் விடுறது, இந்த மாதிரி. இல்லைன்னா ஒரே பக்கம் இழுக்கிறது, வடகலை பிங்கலை அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி. இல்லைன்னா சந்திர இது சொல்லுவாங்க, இல்லை சூரிய இது சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஒரு விதமா ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ஐ எம் நாட் எக்ஸ்பர்ட் இன் யோகா. ஸோ ஐ எம் நாட் குட் இன் தட். ஸோ எனக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தெரிஞ்சது மட்டும் சொல்றேன் நான். பிராணயாமம், மூச்சு பயிற்சி, தட் இஸ் பார்ட் ஆஃப் இந்த லங்ஸை வந்து நல்ல விதத்துல வச்சுக்கிறதுக்காக தான் அது. இப்ப நம்ம எல்லாரும் அந்த மூச்சு பயிற்சி செய்யணும். ஏன்னா இப்ப இருக்கிற கொரோனானுடைய இம்பாக்ட் வந்து சுவாசத்துல தான் ப்ராப்ளமே. ஸோ அதை வந்து நம்ம செஞ்சோம்னாலே ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு இம்யூனைசேஷன் வந்து நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பிரத்யேகாரா அப்படிங்கிறது வந்து புலன்களை அடக்குதல். ஆமை எப்படி தன்னுடைய கூட்டுக்குள்ள வந்து எல்லா உறுப்புகளையும் அடக்குதோ அதே மாதிரி இந்த புலன்கள், அதுக்கப்புறம் மனது, அதுக்கப்புறம் அறிவு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தி வைக்கிறது தான் வந்து பிரத்யேகாரா அப்படின்னு சொல்றது. தாரணை என்பது பாத்தீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் இதெல்லாம் கட்டுப்படுத்தின பிறகு நம்ம வந்து இந்த புருவ மத்தியில வந்து நம்மளுடைய போக்கஸை வந்து எடுத்துட்டு வந்து நிறுத்துறது, அதுதான் வந்து தாரணை அப்படின்ற பேர். ஸோ அந்த நிலையிலே வந்து நம்ம வந்து உட்கார்ந்து உணர்தல், உட்கொணர்தல், அதாவது அந்த நிலையை வந்து நம்ம வந்து ஸ்திரமாக எடுத்துட்டு போகிறது தான் வந்து தியானம். எவ்வளவு டைம் எடுத்துட்டு போறோமோ அதுக்கு பேர் தான் தியானம். அதுல ஹையஸ்ட் லெவல் ரீச் ஆகிறது தான் வந்து சமாதி நிலை, அதாவது ஒருமித்தல், அதாவது பகவானை உணர்தல். அந்த பகவானை பார்க்க முடியும், பேச முடியும். அவர்களுக்கு இந்த காதுகள், இந்த இதெல்லாமே பாத்தீங்கன்னா தெய்வீகமான காதுகள், கண்களாக மாறும் ஆக்சுவலி.
அவர்களால் உள்ளதை உள்ளபடி உணர முடியும். அந்த நிலை தான் இது. ஸோ இது வந்து இந்த மாதிரி பயிற்சிகள், இது வந்து மிகவும் கடினமான பயிற்சிகள். இதுல வந்து நம்ம சக்சஸ் ஆகணும்னா இட் வில் டேக் லாட் ஆஃப் டைம் அண்ட் எஃபர்ட். எல்லாருமே இதுல சக்சஸ் ஆக முடியாது. ஆனா திஸ் ஆர் ஆல்சோ, இந்த மூலியமா போனா கூட பகவான் அவங்கள ஏத்துக்கிறார். பகவான் எந்த நிலையில இருந்தாலும் ஏத்துக்கிறார். அதை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். இப்படி வந்தாதான் நான் வந்து ஏத்துக்குவேன்ற அந்த இதெல்லாம் கிடையாது. எந்த நிலையிலையும் நம்ம வந்து பக்தியை செலுத்தினாலே நம்மள ஏத்துக்கிறார் அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து முன்னாடி போட்ட அந்த இது தியானம், உட்கார்ந்து கொள்ளுதல். எஸ். ஸோ இப்ப எதுக்கு நாம இங்க வந்தோம்னாக்கா, நம்ம 17th, அதாவது 5th சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா 27 and 28 ஸ்லோகம். ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர் பாஷ்யமஷ் சசுஷ சைவாந்திரே ப்ருவோ பிராண பௌனு சமௌ கிருத்வா நாஷாப் யந்திர ஷாரினௌ யதேந்திரிய மனோ புத்திஹிர் முனிர் மோக்ஷ பராயணஹ விகதேக்ஷ பயக்ரோதோ எஸ் சதா முக்த ஏவசக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, எப்படி நாம வந்து தியான பயிற்சி செய்யணும், எதுக்காக இது செய்யணும், நம்ம வந்து பற்று, கோபம் மற்றும் பயம், இது மூன்றுல இருந்து நம்ம வந்து அதாவது மோட்சம் அடையணும், முக்தி அடையணும். இந்த மூன்றுல இருந்து நம்ம அப்பதான் நம்ம வந்து we can elevate in the spiritual path. அதுக்காக தான் மெயினா வந்து இது எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணாதான் நம்ம அதுக்கு போக முடியும். இது லாஸ்ட் சாப்டர்ல இருந்த ஸ்லோகம் தான். ஸோ எல்லா புலன் விஷயங்களையும், அதாவது வெளியில நடக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நாம ரியாக்ட் பண்றோம் இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே வெளியவே நிறுத்தணும். அதுக்கப்புறம் வந்து புருவ மத்தியில் கண்களையும் பார்வையையும் நிறுத்தி, ஸோ நம்ம பாதி கண்ணுலே வந்து இந்த புருவ மத்தியில வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். நாசிக்குள் உள் வெளி சுவாசங்களை நிறுத்தி, அதாவது இன்ஹேல் எக்ஸேல வந்து ஒரு லெவல்ல வந்து கரெக்டா நிறுத்தணும். இது வந்து பயிற்சி சொல்லி கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும். பட் இந்த ஸ்லோகத்து பிரகாரம் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். மனம், புலன்கள், அறிவு, இது மூணு தான் வந்து ஷட்டில் பாடி இல்லைங்களா. அதாவது புலன்கள் இந்த ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் வந்து கர்மேந்திரியங்கள், இதனால் வரக்கூடிய விளைவுகள், செயல்கள், ஆப்ஜெக்ட் ஆஃப் த சென்சஸ் அப்படின்னு படிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் மனது, அதுக்கப்புறம் அறிவு. ஸோ இந்த மூணுத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நம்ம இனிமே வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆன்மீகவாதி எதெல்லாம் விடணும்ன்றனா, இவற்றிலிருந்து ஆசை, பயம் மற்றும் கோபம், இது மூன்றுல இருந்து அவன் விடுபடுகின்றான். இந்த மாதிரி நம்ம வந்து பயிற்சி செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க வந்து என்ன ஆகுறாங்கனாக்கா, அவங்களுக்கு கோபம் என்பது குறைகிறது, அதுக்கப்புறம் பயம் என்பது இருப்பதில்லை, ஆசையும் அவர்கள் விட்டு விடுவார்கள். அதாவது இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட செயல்கள் மேல பற்று என்பதை விட்டு விடுவார்கள். சோ தன்னுடைய கடமைகளை செய்வார்கள், பலன்களை பகவானிடம் எடுத்துக்குவாங்க. பலன்களை அவருக்கு அர்ப்பணித்து அவர் என்ன கொடுக்குறாரோ அது மட்டும்தான் ஏத்துக்குவாங்க. எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போறிய ஸ்லோகங்கள். ஆக்சுவலி எஸ், சரோஜா மாதாஜி வாசிங்க. அன்மியூட் பண்ணுங்க மாதாஜி. நீங்க கோஸ்டா இருக்கீங்க, யூ கேன் அன்மியூட் யுவர் செல்ஃப் ஆக்சுவலி. எஸ், கேக்குறதா? கேக்குறது, இப்ப ஃபர்ஸ்ட்ல சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத ஷஷ்டோத்யாயः ஆத்ம சம்யம யோகः. ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம பலம். மாதாஜி 6th ஸ்லோகம் இங்க நீங்க பார்த்துட்டு எந்த ஸ்லோகம் பார்த்துட்டு அது வாசிங்க. 6th ஸ்லோகம். உத்தரே தாத்பரவா? Yes, பந்தூர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். எஸ், நம்ம முன்னாடி பார்த்த இந்த ஸ்லோகத்துல இந்த மாதிரி நம்ம வந்து பயிற்சி செஞ்சோம்னாக்கா மனது வந்து நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். சோ மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பன் ஆகிறது. ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதி ஆகிறது. நம்மளால மனதை அடக்க முடியவில்லை என்றால் நம்ம வந்து கண்டிப்பாக இந்த புலன்கள் தன்னிச்சையாக செயல்படும். அதனுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்காது. ஆனா அதையே வந்து புலன்கள் மற்றும்
இந்த மனது மற்றும் இந்த அறிவை நாம வந்து கட்டுப்படுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுதுனாக்கா ஈஸியா நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை வந்து நம்ம வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணாம ஓவரா வந்து கோவப்படாம பயப்படாம பயம் வந்தாதான் கோபமே வரும். ஒருத்தர் வந்து அதிகமா கோவப்படுறார் அப்படின்னாக்கா அவருக்கு உள்ளுக்குள்ள நிறைய பயம் இருக்குன்னு அர்த்தம். அவங்களால வந்து சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண முடியாததுனாலதான் அதனுடைய வெளிப்பாடு தான் அவங்களுக்கு வந்து கோபம். ஸோ வென் இஸ் கேபபிள் ஆஃப், அதாவது எந்த சுச்சுவேஷனுமே ஃபேஸ் பண்ண முடியும்ன்ற அந்த மனதைரியம் இருக்கிறவங்களுக்கு வந்து எதையுமே வந்து தன்மையாக தான் எடுத்து செல்வார்கள். ஸோ அது வந்து தட்ஸ் ஹவ் இந்த மனது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நண்பனாக ஆகிவிடுகிறது. ஸோ இந்த மனது வந்து எதிரியாக எப்பொழுது ஆகும்னா ஒருத்தருக்கு வந்து இந்த காமமாக இருக்கக்கூடிய பேராசை, அதுக்கப்புறம் வந்து இது என்னது குரோதம், இன்னொன்னு வந்து இன்னொருத்தரை பார்த்து ஜெலசி ஆகிறது, இந்த மாதிரி கம்பேரிஷன்ஸ், இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் ஹாவ் அன் இம்பாக்ட். ஸோ அதனாலதான் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பயம் வருது. தன்னால அந்த இதுல வந்து வெளியில வர முடியலன்னா ஆப்வியஸ்லி என்னால வந்து அதை வெற்றி காண முடியவில்லை என்றால், நான் இதை வந்து நிலைநிறுத்தவில்லை என்றால், ஸோ அதாவது அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய அவமானமா தெரியும். ஆனா இந்த உலகத்துல வந்து எதையுமே வந்து நம்ம அவமானம் மானமா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆக்சுவலி எந்த ஒரு செயல், எதுக்காக இது சொல்றேன்னாக்கா, யாரு தவறு இழைத்தாலும் அந்த தவறுக்குரிய பாவம் அந்த அந்த உயிர்வாழிக்கு போய் சேருகிறது. ஒருத்தர் நம்மளை வந்து அவமானப்படுத்துகிறார் அப்படிங்கிற அந்த ஃபீலிங் கண்டிப்பா அந்த பெயின் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதையே நாம குரோதமா எடுத்துட்டு மீண்டும் அவர் மேல வந்து எப்பொழுதுமே காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறது, விரோதம் சம்பாதிப்பது என்பது தவறான ஒன்று. அவர் செய்த தவறுக்கு அவருக்கு கண்டிப்பாக அதனுடைய பலன் உண்டு. அதனால நாம அந்த தவறை செய்யவே கூடாது ஆக்சுவலி. சோ மனதை எவ்வாறு நம்ம அந்த நிலைக்கு தள்ளப்படுவோம்னாக்கா, மனதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா மட்டுமே நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியும். நமக்கு மனதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நம்மளுடைய மனம் எப்பொழுதுமே டிவாலிட்டிஸ்ல தான் மாட்டின்னு இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹேட்டட்னஸ்ன்னா இல்லைன்னா ஆசைகள், டிசையர்ஸ், இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுத்துல வந்து மாட்டின்று எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் அதனுடைய விளைவுகள் மேலதான் பற்று போயிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம வந்து வெறுப்பாகவோ விருப்பாகவோ வெளியே காட்டின்றே இருப்போம் நம்ம வந்து. சோ ஆனா ஒருவர் வந்து இந்த மனதை வெல்ல முடிந்தால் ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ஒரே சிந்தனை, அவருடைய இலக்கு ஒன்றாக இருக்கும். சோ மான அவமானம் பற்றி பெருசா அவங்க வந்து காதுல போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இது நாம இந்த தவறு நாம செய்யலன்னு ஒருத்தருக்கு தெரியும் பொழுது சும்மாவே அடுத்தவர்கள் நிந்தித்தால் அதை வந்து அவர்கள் பொருட்படுத்த மாட்டார்கள். விளக்கம் கொடுக்க முடியும், அதை அக்செப்ட் பண்ணிக்கலன்னா சைலண்டா போக வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை ஆக்சுவலி. இன்னும் விரோதத்தை நம்ம வந்து வளர்க்கறது வந்து நன்மை கிடையாது. சோ இந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை வென்றவனுக்கு மட்டுமே உண்டு. ஏன்னா மனம் என்பது அவனுக்கு ஒரு சிறந்த நண்பன் ஆகிவிடுகிறது, அவனை வந்து சத்துவ வழியில வந்து எடுத்துட்டு போகிறது ஆக்சுவலி. ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அவனே அதுவே வந்து மிக பெரிய விரோதி ஆகிறது. இது மேஜர்லி ரஜோகுணத்தை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய செயல் தான் இது ஆக்சுவலி. ஏன்னா அவங்க ஈஸியா வந்து, ஏன்னா அவங்களுக்கு பேராசை உண்டு, எதையுமே வந்து சாதிக்கணும். ஸோ அந்த இது ஜாஸ்தி அவங்களுக்கு, ரீச்சபிலிட்டி, இது எல்லாமே நான் செய்யணும், டார்கெட் இலக்கை வந்து நம்ம வந்து தொடரணும், இந்த மாதிரி ஒரு இது இருக்கு அவங்களுக்கு. கடினமான உழைப்பு, சில நல்ல குணங்களும் உண்டு அவர்கள் இடத்துல. ரஜோகுணம் ஃபுல்லாவே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்துக்கார்கிட்ட தான் இருக்கும். ஸோ அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மனது வந்து ஒரு பெரிய எதிரியாக தான் தெரியும். எஸ் 10 வாசிங்க மாதாஜி. 6.10. योगी युञ्जीत सततम् आत्मानं रहसि स्थितः एकाकी यदचित्तात्मा निराशी अபரிக்ரஹ. எஸ், ஒரு யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதுமே ஈடுபடுத்த வேண்டும். சோ நாம எல்லாம் கூட இந்த யோக பயிற்சியை வந்து அதாவது சிம்பிளான ப்ரொசீஜர் இப்ப நாம செய்யக்கூடிய ஜப முறையிலே நம்ம செய்யலாம். மனதை பகவான் மேல லயித்து விட்டு அந்த ஆத்ம உணர்வு வந்து அவர் மேல லயிச்சுட்டு நாம வந்து மனதை கட்டுப்படுத்தி எங்கேயும் அலைப்பாய விடாம, அதுக்கப்புறம் உடலை வந்து ஒரு ஒரு ஸ்திரமான பொசிஷன்ல வச்சு நம்ம வந்து ஜபம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா, அதாவது போக்கஸ் வந்து இந்த மகா மந்திரத்து மேலேதான் இருக்கணும். நம்ம சொல்றோம், இந்த காது கேட்கும், இந்த புலன்கள் வந்து இது மேலதான் வந்து செயல்பட்டு கொண்டே இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது நம்ம வந்து இந்த யோக பயிற்சியில நம்ம வந்து
மேன்மேலும் வந்து முன்னேறி செல்கின்றோம். இதை பிராக்டிஸ் பண்ண பண்ண நம்ம வந்து அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா இது செல்யூடட் பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ ஊருக்கு வெளியில தான் பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரமங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைலண்டான இடத்துல தான் இருக்கும் ஆசிரமங்கள். ஸோ அங்க கூட ஒரு யோகி இருக்காருன்னா அவர் வந்து நிசப்தமான, நிறைய பேச மாட்டாங்க யோகிகள் வந்து, வெரி லெஸ். நாம கூட நிறைய பேசக்கூடாது. தட் இஸ் நாட் குட் ஆக்சுவலி. எவ்ரி வேர்ட் ஆஸ் அ வைப்ரேஷன். அதாவது நாம பேசக்கூடிய வார்த்தை வந்து எப்பவுமே வந்து பலிக்கும். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக பலிக்கும். அதனால வந்து நாம எந்த வார்த்தையை பேச போகிறோம் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு தான் நம்ம வந்து பேசணும். ஸோ இட் இஸ் நாட் அப்ளிகபிள் ஒன்லி ஃபார் யோகிஸ், நமக்கும் சேர்த்துதான். ஆனா நாம வந்து இதை வந்து அவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது. பட் அதெல்லாம் அவங்களுக்கு பேசிக் குவாலிட்டிஸா மாறிடுறது. ஏன்னா ஒரு சன்னியாசிக்கு பேசிக்கலி இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வேணும், தேவை. அதனால அவங்க அந்த பயிற்சியில அவங்க வந்து எலிவேட் ஆயிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து, இது வந்து என்விரான்மெண்டல், அதுதான் யமான்னு சொல்றது. நம்மளை சுத்தி என்ன இருக்கிறது அப்படி அதை பத்தி தான் எங்க சொல்றாங்க. கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும், அதாவது தனதுன்ற அந்த உரிமை இருக்கு இல்லைங்களா, அப்படிப்பட்ட உணர்வுகள் அவனுக்கு இருக்கவே கூடாது. ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு இருக்க வேண்டும். டிசையர்ஸ் என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சன்னியாசியினுடைய பேசிக் குவாலிஃபிகேஷன், நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ நமக்குன்றது எதையுமே நம்ம வச்சுக்கூடாது, அனைத்துமே பகவானுக்குன்னு கொடுத்துடணும். ஸோ இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி செய்யும்பொழுது பக்தர்களுக்காக நம்ம அனைத்துமே எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போறோம். டிவோஷனல் சர்வீஸ்ல போகும்பொழுது டெம்பிள் அந்த மாதிரி தான் மடாதிபதிகள் இதெல்லாமே செய்யறாங்க இல்லைங்களா. ஸோ இட் வில் கோ லைக் தட். ஸோ அந்த மாதிரி போகிறது தான் வந்து இந்த யமான்ற இந்த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஆக்சுவலி. எஸ், நெக்ஸ்ட் 11 அண்ட் ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி, 11 and 12 ரெண்டு வாசிச்சிருங்க. शुचौ देशे प्रतिष्ठाप्य स्थिरमासनमात्मनः नात्युच्छ्रितं नादिनीशं शैलाजिनकुशोत्तरम् तत्रैकाग्रं मनः कृत्वा यदचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने भुञ्जात् யோகமாத்மவிசுத்தயே. ஸோ தனியான இடத்துக்கு போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவங்க உட்கார்றதுக்கான இடத்தை அவங்க தேடணும். ஸோ யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்ற அப்படிப்பட்ட யோகி நிலத்தில் தர்பையை, இது வந்து நம்ம சத்தியுகத்துல வந்து பண்ணிட்டு இருந்தது. இப்ப நம்ம வந்து ஐ திங்க் ஐ டோன்ட் நோ ஹவு மெனி யோகிஸ் ஆர் டூயிங் லைக் திஸ். இப்ப இருக்கிற இந்த நாம எல்லாருமே வந்து ஜபம் பண்றோம், ஒரு வீட்டுல ஒரு மேட் போட்டுட்டு உட்காந்து நம்ம பண்றோம், இல்ல நடந்துகிட்டே பண்றோம், அவ்வளவுதான். ரெண்டு வேலை செஞ்சுக்கிட்டு செய்யக்கூடாது. ஸோ ஒரே வேலை தான், ஆனா ஏதாவது ஒரு பொசிஷன்ல செய்யலாம் நம்ம வந்து. ஸோ தர்பை புல், அதாவது குஷா கிராஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஸோ அதை பரப்பிட்டு அதன் மேல் மான் தோலாலும் அதாவது மென்மையான துணியினாலும் மறைக்கப்பட வேண்டும். ஸோ இந்த ஆசனம் மிக உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல், ஸோ நாம இப்படி பரப்பி இருக்கிற அந்த ஆசனம் வந்து ரொம்ப ஹைட்டாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கீழவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து மிதமான ஹைட்ல வந்து போட்டு புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். அதாவது தூய்மையான இடத்துல, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த என்விரான்மெண்ட் வந்து சுற்றுப்புறம் வந்து தூய்மையாக இருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து யோகியானவன் மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகத்தை பயில வேண்டும் அப்படின்ட்டு வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காரு. எப்படி யோக பயிற்சியை செய்யணும்ன்றத வந்து சொல்லியிருக்காரு. இப்ப நாம வந்து ஒரு சிறிய ஒரு இந்த அளவுக்கு ஹைட்ல ஒரு இது பீடம் மாதிரி இருக்கு, அது மேல நம்ம உட்காந்து யோக பயிற்சி செய்யலாம், இல்ல மேட் போட்டு செய்யலாம். ஸோ பேசிக்கா வந்து நம்ம வந்து மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனதை கட்டுப்படுத்தினால் ஆட்டோமேட்டிக்கலி புலன்களுடைய செயல்களும் கட்டுப்பாட்டுக்குள் வருகிறது. மனதை விட்டுட்டோம்னாக்கா புலன்கள் தான் என்னென்ன செய்யணுமோ அந்த வேலைகள் தன்னின் தானாக செய்யும். ஸோ அதை நம்ம செய்யாம போகும்பொழுது இதெல்லாம் ப்ராப்ளம் வரும். அதை செஞ்சாக்கா ஆட்டோமேட்டிக்கலி எவ்ரிதிங் வில் பி ஆன் த ட்ராக். ஸோ அப்படி செய்யும்பொழுது இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக இப்போ வந்து யமா ஆச்சு, நியமாக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ஸோ யமம் எடுத்து ஆசனத்தை நம்ம போட்டோம், இப்ப நியமம்க்கு நம்ம போக வேண்டும் ஆக்சுவலி. எஸ். युञ्जन्नेवं सदात्मानं योगी नियतमानसः शान्तिं निर्वाणपरमां मत्संस्थामधिगच्छति. எஸ்.
ஸோ யமம் ஆயிடுத்து, ஆசனம் ஆயிடுத்து. ஸோ இப்ப என்னன்னாக்கா இவ்வாறாக உடல் மனம் மற்றும் செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் இந்த பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரத்யேகாரா என்பது பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள அனைத்தையுமே வந்து ஆமை எப்படி தன் கூட்டுக்குள்ள எல்லாத்தையுமே வந்து இழுத்து செல்கிறதோ அந்த புலன்களை அடக்குதல், அந்த பயிற்சி. ஸோ அதை வந்து செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கலி பகவானுடைய திருநாட்டுக்கு செல்வதற்கான மார்க்கம் அவனுக்கு கிடைக்கிறது. ஸோ யமம், ஆசனம், பிரத்யகாரம். ஸோ இப்ப வந்து நமக்கு வெளிப்புற இதுவும் கிடைச்சாச்சு, ஆசனத்தையும் அமர்த்தியாச்சு. இப்ப மனது இதெல்லாமே வந்து கட்டுப்படுத்தி புலன்களை அடக்குதல், அந்த பயிற்சியும் நம்ம வந்து செஞ்சிட்டு இருக்கோம். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. नात्यस्तस्थो योगोऽस्ति न चैकान्तमनस्नतः न चाति स्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुना. எஸ், இப்ப வந்து யாரெல்லாம் யோகி ஆக முடியாது அப்படிங்கிறதுக்கான ஸ்லோகம் இது. ஆக்சுவலி எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, அதாவது ரொம்ப ரொம்ப கம்மியா சாப்பிட்றவனும் சரி, ரொம்ப அதிகமா சாப்பிட்றவனும் சரி, அதுக்கப்புறம் அதிகமாக உறங்குபவனும் சரி, ரொம்ப குறைவாக அதாவது ரொம்ப நேரம் வீழ்ச்சின்னு இருக்கான் பாருங்க, அப்படிப்பட்டவன் வந்து என்னைக்குமே வந்து யோகி ஆகும் வாய்ப்பே கிடையாது. அனைத்திலும் மிதமாக இருக்க வேண்டும். கேளிக்கை, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாத்துலயுமே வந்து மிதமாக இருக்க வேண்டும். அதுதான் யோகியினுடைய குவாலிட்டிஸ் ஆக்சுவலி. ஸோ நம்ம நிறைய நேரம் முழிச்சுட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் நிறைய தூங்குறது. அதாவது நம்ம நைட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 9-10 மணிக்கு படுத்தா மார்னிங் 3 வரைக்கும் கண்டிப்பாக தூங்க வேண்டும் நம்ம. அப்பதான் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பாகங்கள் வந்து தத்தம் கழிவுகளை வந்து வெளியேற்றுவதற்கான வேலைகள் நடக்கும். ஆனா நம்ம அந்த வேலையை செய்யாம 12-1 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் விழிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், we are actually going against the nature. ஸோ இந்த உடலுக்கு தேவையான ரெஸ்ட் வந்து நம்ம அதுக்கு கொடுக்க வேண்டிய டைம்ல நாம கொடுக்கறது கிடையாது. ஸோ அதனுடைய விளைவுகள் தான் பிற்காலத்துல நமக்கு வந்து அனாரோக்கியத்துக்கான மூலாதாரமா ஆயிடுது அது ஆக்சுவலி. ஸோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக வந்து விழித்திருப்பவனும் சரி, அதிகமாக உறங்குபவனும் சரி, அதுக்கப்புறம் அதிகமாக உண்பவனும் சரி, மிக குறைவாக உண்பவனும் வந்து என்றைக்குமே யோகியாகும் வாய்ப்பு கிடையாதுன்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா சொல்லியிருக்காரு. எஸ், ஸோ உணவு கட்டுப்பாட்டை பத்தியும் அங்க சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து எப்படி நம்மளுடைய உறக்க பயிற்சிகள் இருக்கணும்ன்றதையும் பகவான் வந்து சொல்லியிருக்காரு. எஸ், நியமா. நெக்ஸ்ட் வாசிங்க மாதா. युक्ताहार विहारस्य युक्तचेष्टस्य कर्मसु युक्तस्वप्नावबोधस्य योगो भवति दुःखः. எஸ், யுக்தா என்றால் யோக பயிற்சி செய்பவருக்கு தான் யுக்தா என்பது பெயர். ஆக்சுவலி சமஸ்கிருதத்துல யுக்தான்னு சொல்றோம் நம்ம. ஸோ இப்போ யமாச்சு, ஆசனமாச்சு, பிரத்யகாரமாச்சு. இப்போ வந்து நாம வந்து நியமத்துக்கு வந்திருக்கோம். உட்புறம், அதாவது நம்ம உள்ளுக்குள்ள நம்ம உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலம் எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அதாவது கரெக்டா, அதாவது சத்துவ குணத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவு, அதுக்கப்புறம் வந்து நம்ம தூங்குற விதம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈவன் நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்ன என்ஜாய் பண்றோமோ அது கூட வந்து ஒரு மிதமான, அதாவது அலௌடு, எதை அலோவ் பண்றாங்களோ அதை கண்டிப்பா நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். விரக்தி என்பது இருக்கக்கூடாது. முழுதையுமே வந்து திறந்துட்டு ஒரு வறட்சியான ஒரு மனதோட நம்ம என்னைக்குமே இருக்கக்கூடாது. வி ஷுட் பி பிளசன்ட் எல்லா சமயத்திலுமே. ஸோ எப்பயுமே மங்களமான காரியங்களை மட்டுமே வந்து நம்ம ஏத்துக்கிட்டு அமங்கலத்தை என்னைக்குமே நம்ம வெறுக்கவும் கூடாது. அதுதான் எல்லாத்துலயுமே ஒரு சமநோக்கோட இருக்கக்கூடிய மனதை நாம வச்சுக்கணும். ஸோ அதனாலதான் இங்க என்ன சொல்லியிருக்காங்க, உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல். உழைக்கிறது கூட பாத்தீங்கன்னாக்கா எத்தனை மணி நேரம் உழைக்கணுமோ அதுதான் உழைக்கணும். அது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா 24 மணி நேரத்துல 14 மணி நேரம், ஃபார் எக்ஸாம்பிள் ஐடி இண்டஸ்ட்ரியில எடுத்துட்டீங்கன்னா நைட் எல்லாம் வேலை செய்வாங்க. ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல நம்ம வந்து ஹெல்த்துக்கு தான் நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் ஆக்சுவலி. ஸோ நமக்கு அந்த அந்த சமயத்துல வந்து நம்ம யாருமே நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நம்ம வழியை நம்ம தான் பார்க்கணும். அதனாலதான் வந்து நம்ம வந்து மூடர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக நேரம் வந்து கஷ்டப்படணும்னு நினைப்பாங்க. அதாவது நம்ம ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அது நம்ம சம்பாத்தியம் பண்ணி நார்மலான லைஃப்லயே நம்ம கொடுக்கலாம். ஆனா நமக்கு பேராசை என்பது வரும் பொழுதுதான் நம்ம வந்து என்ன பண்றோம், we go beyond certain things. இந்த உலகத்துல வந்து நம்ம இந்த உடல் சுகங்களுக்காக, அதாவது என்ஜாய்மெண்ட்டுக்காக நம்ம செய்யக்கூடிய அதாவது நம்மளுடைய சம்பாதனை வந்து பாத்தீங்கன்னாக்கா பியாண்ட் த நார்மல் ஹவர்ஸ். அது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா
அதாவது மூடாசன்று பின்னாடி வரும் ஆக்சுவலி. அது நம்ம பின்னாடி அந்த பக்தி யோகத்துல நம்ம கண்டிப்பா படிப்போம். சோ துஷ்கிருதினோ சுக்ருதினோன்ற அந்த இதுல வரும்பொழுது 4 விதமான மிஸ்கிரியன்ஸ்ல வந்து ஒன் ஆஃப் த பர்சன் இஸ் த ஃபூலிஷ் பர்சன். அதாவது நம்ம கழுதை வந்து அதாவது ஆத்துக்கு போனாலும் சுமை, வீட்டுக்கு வந்தாலும் சுமை. எதுக்காக சுமக்குதுன்னா ஒரு புல்லுக்கட்டுக்காக தான் சுமக்குது. அவ்வளோ பெரிய லோடு. அதே மாதிரிதான் நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளோ சம்பாதித்தாலும் இத்தினோடு சாப்பாடு தான் நம்ம சாப்பிட போறோம். அதுக்கு எதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்? நம்ம எதையுமே எடுத்துட்டு போக போறது இல்லைன்றது தெரியுது. அவ்வளோ சம்பாத்தியம் பண்ணணும்ன்றது என்ன அவசியம்? எது தேவையோ அந்த அளவுக்கு சம்பாதிச்சா தட் இஸ் ரைட். ஆனா தேவைக்கு அதிகமாக நம்ம சம்பாரிச்சு ஒரு 4-5 தலைமுறை வரைக்கும் சம்பாரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறோம் பாருங்க, தட் இஸ் த கிரீட். ஸோ அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து நாமளே அழிச்சுக்கிறோம். நம்ம ஹெல்த் வந்து பின்னாடி வந்து ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் கூட அதுதான். சோ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். சோ இதெல்லாமே உணவு கட்டுப்பாடு, உறக்கம், இதெல்லாமே வந்து கரெக்டா மேனேஜ் பண்ணிட்டு போகணும். ஆனா இதுல டீவியேஷன்ஸ் வந்தா இட் வில் ஹேவ் இம்பாக்ட். மென்டலி, பிசிக்கலி எல்லாமே நமக்கு இம்பாக்ட் தான். எஸ் 18. यदा विनियतं चित्तम् आत्मन्येवावतिष्ठते निःस्पृहः सर्वकामेभ्यो युक्त इत्युच्यते तथा. இப்போ யமாச்சி, நியமாச்சி, ஆசனமாச்சி, பிரத்யகாரமாச்சு. இப்ப இருக்கிறது வந்து பிராணயாமா, அதுக்கப்புறம் தாரணை, அதுக்கப்புறம் தியானம். சோ யோகியானவன் தாரணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து போக்கஸ் பண்றது. ஆக்ஞா சக்கரத்தின் மேல நம்ம வந்து போக்கஸ் பண்ண போறோம். சோ யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, சோ முன்னாடி பேசணும் இல்லைங்களா, அந்த இதுல வந்து நம்ம முன்னேறி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு, அதாவது இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் மேல பற்று இல்லாமல், அதாவது இது செஞ்சுதான் ஆகணும், இதை நம்ம சம்பாரிச்சுதான் ஆகணும், இது இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும்னு பிளான் பண்றோம் இல்லைங்களா. அதாவது இந்த பொருள் உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களும் மேலும் மேலும் விருத்தி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அதை வந்து நாம கண்டிப்பாக நம்ம தேவைக்கு என்னவோ அது மட்டும் செஞ்சா போறோம்ன்ற மனசு நமக்கு வரணும். ஸோ இஃப் யூ ஆர் கோயிங் டு பிராக்டிஸ் லைக் தட், ஆப்வியஸ்லி நமக்கு எந்த ப்ராப்ளம்ஸும் வர்றது கிடையாது. உன்னதத்தில் நிலை பெறும் போது அப்படிப்பட்டவர்கள் இந்த மாதிரி ஒரு உன்னத நிலையை அடையும் பொழுது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். அவனுடைய போக்கஸ் பாத்தீங்கன்னாக்கா பக்தியின் மேலதான் இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 19 வாசிங்க மாதாஜி. यथा दीपो निवातस्थो नेङ्गते सोपमा स्मृता योगिनो यदचित्तस्य युञ्जतो योगमात्मन. எப்படி காற்று வீசாத இடத்துல ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் அசையாமல் எரிகின்றதோ, சோ அதே மாதிரிதான் யோக நிலையில் வந்து ஸ்திரமாக நிலை பெற்றவர் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய யோக பயிற்சி வந்து எந்த ஒரு தடங்கள் இல்லாம நடக்கும். ஆக்சுவலி ஸ்திரமாக நடக்கும். சோ காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் யதா தீபோ நிவாதஸ்து, சோ அசையாமல் இருப்பதை போல, சோ யோகியானவன் சித்தஸ்ய யுக்ஞேதோ யோகம் ஆத்மனக, திவ்யமான ஆத்மாவின் மீதான, அதாவது நாம எல்லாருமே உன்னத ஆத்மாக்கள் தான். ஆனா அதை நம்ம தெய்வீக வழியில எடுத்துட்டு போனா வில் பிகம் மோர் எலிவேட்டட். ஆனா நம்ம இந்த பௌதிக உலக சம்பந்தப்பட்ட செயல்களை நம்மள வந்து அதிகமாக ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது நம்ம வந்து அந்த தியான பயிற்சியில நம்ம வந்து முழுமை அடைவதே கிடையாது. சோ எப்பவுமே தியானம் பண்ணும்போது ஃபோக்கஸ் ஆன் த லார்ட். சோ பகவான் மேல நம்ம வந்து நம்மளுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். ஆனா இந்த பௌதிக செயல்கள் மேல நம்ம ஃபோக்கஸ் வந்தாக்கா அந்த தியானம் என்பது முழுமை பெறுவது கிடையாது. சோ தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். ஆனா ஒருத்தர் பிரத்யகாரா இந்த ஆசனம், நியமம், மனம் இது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணி போகும் பொழுது அவர் அந்த தாரணை வந்து பாத்தீங்கன்னாக்கா இரு புருவ மத்தியில வந்து தன்னுடைய போக்கஸை நிலை நிறுத்தணும். சோ அவர்கள் அந்த இலக்கை நிறுத்தும் பொழுது அதுலயே வந்து நம்ம வந்து we will focus அந்த தியான பயிற்சி நம்ம எடுத்துட்டு போறோம். அப்படி எடுத்துட்டு போகும்பொழுது அவர்கள் ஸ்திரமாக இருக்கின்றார்கள் அப்படின்றது வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா தெரியறது. சோ இந்த சமாதி, சோ இந்த பயிற்சியை நம்ம வந்து நிறைய பண்ண we will elevate. சோ மேல போயிட்டு சுத்த சத்துவ நிலையில இருந்தாதான் நம்ம வந்து அந்த பிரம்ம நிலையை அடைய முடியும். தட் இஸ் எலிஜிபிள். நம்ம எந்த குணத்துல இருந்தாலும் சத்துவ குணத்துக்கு வந்தாதான் நம்மளால வந்து எலிவேட் ஆக முடியும். சோ ஒருவர் இந்த பயிற்சிகள் எல்லாம் செய்யறாங்கன்னா அவங்க சத்துவத்துலதான் இருப்பாங்க. அதுலயும் வந்து முன்னேறி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பகவானை உணரக்கூடிய அந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சமாதி நிலை, அதாவது பிரம்ம நிலைக்கு இந்த ஆத்மா வந்து எலிவேட் ஆகும். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக
ஜட செயல்களிலிருந்து முழுவதுமாக விலக்கப்படுகிறது. அதாவது அப்படி போனவர்கள் பாத்தீங்கன்னாக்கா இந்த உலக செயல்கள்ல வந்து எந்த ஒரு பந்தத்தையுமே அவங்க வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய ஆலோசனை எல்லாம் அதன் மேல போக்கஸே இருக்காது. தூய்மையான மனதால் தன்னை கண்டு, தன்னை மீன்ஸ் தன்னுடைய ஆத்ம ரூபத்தை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவித்திருக்கு. சோ அந்த சந்தோஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா தட் இஸ் த ஆத்ம ரூபத்தை ஒருவர் காணும் பொழுது பகவானுடைய அந்த அனுகிரகம் வந்து அவங்களுக்கு கிட்டுகிறது. அததான் வந்து இங்க சொன்ன அந்த என்ஜாய்மெண்ட் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதை விட வேறு எந்த என்ஜாய்மெண்ட்டுமே இந்த உலகத்துல கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவரிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை நாம உணரலாம். சோ இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்கள், சோ அப்ப வந்து இதெல்லாம் நார்மலான புலன்களாக கருதப்படாது. காதுகளும் திவ்யமான காதுகளாகிறது, கண்களும் திவ்யமான கண்களாகிறது. இந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையும் இந்த திருவாயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு திவ்யமானதாக நன்மைகள் மட்டுமே பேசக்கூடியதாக இருக்கும், நன்மைகள் மட்டுமே கேட்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நல்ல விஷயங்கள், பக்தி ரிலேட்டடா இருக்கக்கூடியது, இது மட்டும்தான் கேட்கும். சோ அந்த மாதிரி ஒரு இதுக்கு தயாராகிவிடும் அந்த இந்த புலன்கள் அனைத்துமே. சோ இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கின்றான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது இல்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கின்றான். தட் இஸ் ரைட். அந்த நிலையை உணரும் பொழுது கண்டிப்பாக அந்த உணர்வு என்பது அத்தகைய ஆத்மாக்களுக்கு வரும். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் அவர்களுக்கு சுத்தி கஷ்டங்கள் நடந்துட்டே இருந்தாலும் அதுல இருந்து அவன் அசைக்கப்படுவதே இல்லை. இந்த உடலை பற்றி நாம் எடுத்துட்டாக்க பஞ்சபூதங்கள், சோ இதெல்லாமே வந்து ஞானேந்திரியங்கள் சொல்றோம். அதுக்கப்புறம் இந்த புலன்களுக்கு ரிலேட்டடா செய்யப்படக்கூடிய செயல்கள் அனைத்துமே கர்மேந்திரியங்களாக வருகிறது. சோ அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை வந்து நம்ம 9 வாயில்கள் கொண்ட நகரமாக பகவான் வந்து ஐ திங்க் லாஸ்ட் சாப்டர்லயே கூட சொல்லியிருக்கார். ஆனா அந்த ஸ்லோகம் அங்க கவர் ஆகல, இருந்தாலும் நான் வந்து சொல்றேன் இப்போ. சோ 9 வாயில்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதெல்லாம் 9 வாயில்கள்னாக்கா, 2 காதுகள், 2 கண்கள், 2 நாசிகள், இதோட 6 ஆச்சு. நம்மளுடைய வாய் பாத்தீங்கன்னாக்கா 7 ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், அதாவது மலம் கழிக்கும் பகுதி, அதுக்கப்புறம் வந்து இனவிருத்தி உறுப்பு, இது எல்லாம் ரெண்டுமே சேர்த்து மொத்தம் 9 வாயில்கள். இந்த 9 வாயில்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்னைக்குமே வந்து பக்தி என்னும் பிரபாவத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து, அதாவது தூய்மையான உள்ளம் அந்த இதுல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து we need to illuminate, அதை பிரகாசப்படுத்தணும். சத்வ குணத்துல நம்ம அந்த வாயில்களை நாம வந்து எப்பொழுதுமே வந்து பிரகாசப்படுத்தணும். அவ்வாறு செய்ய தவறிட்டாக்கா நாம வந்து ஏதோ ரஜோகுணம் இல்ல தமஸ் குணத்துல மாட்டிட்டு இந்த உலகத்துக்கு திரும்பி திரும்பி நம்ம வந்துகிட்டே தான் இருப்போம். நம்ம we have to illuminate with the குட் திங்ஸ். ஆக்சுவலி சத்வகுணத்தினுடைய குணங்களோட அதை நம்ம இலிமினேட் பண்ணணும், பிரகாசப்படுத்தணும். சோ அதை தவறுனோம்னாக்கா நம்ம வந்து ரஜோகுணத்துல இருந்தா மீண்டும் மனிதனாக பிறக்கின்றோம், தமோ குணத்திருந்தா விலங்கினத்துல பிறக்கின்றோம். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா இலக்கு என்பது எப்படி இருக்கணுன்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்ஸ். துரோணர் பயிற்சி பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருடைய மனதுல அந்த பறவையினுடைய கண்ணுல வந்து பயிற்சி கொடுத்திருக்கார். அதாவது அந்த போக்கஸ் இப்படிதான் இருக்கணும். நம்மளுடைய போக்கஸ் கூட தியானத்துல இப்படிதான் இருக்கணும். பாண்டவர்கள் அஜ்ஞான வாசம் பாத்தீங்கன்னா 12 ஆண்டுகள் முடிந்த பிறகு வைராகியத்தோட அந்த போக்கஸ். சோ அந்த ஒரு ஆண்டு வனவாசத்தை வந்து ஓராண்டு அஜ்ஞான வாசத்தை எப்படி முடிச்சாங்க, 12 ஆண்டுகள் வனவாசத்திற்கு பிறகு. சோ அந்த ஒரு டிட்டர்மினேஷன். அதுக்கப்புறம் திரௌபதியுடைய சுயம்பரத்துல அர்ஜுனருடைய வில்லு எப்படி போக்கஸ்டா அந்த மீனுடைய கண்ணுக்கு போய் விழுந்தது. சோ இந்த மாதிரி நம்மளோட இலக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல கண்டிப்பாக we should have that target. பகவானுடைய ஸ்தலம் தான் நமக்கு இலக்காக அமையணும். அதுக்கான மார்க்கத்துக்கு நம்ம செல்லும் பொழுது நம்மள நாம தயார்படுத்திண்டு அந்த பாதையில நம்ம முன்னேறுவதற்கான மார்க்கத்தை தேடிக்கணும். சோ நெக்ஸ்ட் 34 வாசிங்க மாதாஜி. சஞ்சலம் ஹிமன கிருஷ்ண பிரமாதி பலவத்ரிடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவது சுதுஷ்கரம். எஸ், இப்போ வந்து அர்ஜுனர் கேட்கிறார். அதாவது மனம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங், இட் இஸ் வெரி ஸ்ட்ராங். காற்றை கூட நம்ம வந்து அடக்கி விடலாம். ஒரு ஏர்பேக்ல வந்து காற்றை பிடிச்சி நம்ம அடக்கி வைக்கலாம். ஆனா மனதை வந்து அடக்குவது என்பது மிகவும் கடினமான செயல் என்று அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். மனம் அமைதியற்றது, எப்பொழுதுமே அலைப்பாஞ்சிட்டே இருக்கக்கூடியதுதான் மனசு. குழப்பம் நிறைந்தது, ஏன்னா 4 பக்கமும் யோசிக்கும். அடங்காததும், அடக்கவே முடியாது நம்மளால. சக்தி மிகுந்தது, வெரி பவர்ஃபுல். சோ மனது வந்து எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னாக்கா ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனை வந்து நல்ல விதத்திலயும் எடுத்துன்னு போக முடியும்,
அதே வந்து அழிவு பாதைக்கும் எடுத்து செல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் மனசு. இட் கேன் பி போத் எக்ஸ்ட்ரீம்ஸ். சோ வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகிறது என்று நம்ம அர்ஜுனர் வந்து சொல்றார். சோ இட் இஸ் வெரி டஃப். வாயோர் இவசு துஷ்கரம் சுதுஷ்கிரகம் சுதுஷ்கரம். அதாவது வாயுவை கூட நம்ம வந்து அடக்கிட முடியும் என்னால, ஆனா என்னுடைய மனதை அடக்குவது வந்து மிகவும் கடினமான காரியம் என்று பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 35 வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராகியேன ச கிருஹ்யதே. சோ அதுக்கு பகவான் சொல்றாரு கரெக்ட் தான். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அமைதியற்ற மனதை அடக்குவது என்பது பாத்தீங்கன்னாக்கா அசம்சயம் மகாபாஹோ மனோ துர்நிகிரகம் சலம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதை அடக்குவது என்பது கடினமான காரியம். எப்படிப்பட்ட நிலையில்? நம்ம வந்து அமைதியற்ற மனதாக இருக்கும் பொழுது. கண்டிப்பாக அபியாசம் என்பது என்ன? நம்ம வந்து பயிற்சி. சோ நாம வந்து பயிற்சி செய்யணும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம பயிற்சி செய்யும் பொழுது கண்டிப்பாக அதை நம்ம வந்து சாத்தியம் செய்ய முடியும். மனதை அடக்குவது என்பது சாத்தியமாகிறது என்று பகவான் சொல்றார். ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும், பற்றின்மை மீன்ஸ் நம்ம எதை மேலுமே வந்து ஆசை வைக்கிறதுன்றது கிடையாது. பலன்கள் மேல் பற்றற்று இருத்தல், அதுதான் பற்றின்மை ஆக்சுவலி. சோ அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக நம்ம மனதை ஈஸியா அடக்க முடியும் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. சோ மனம் ஒரு நண்பனா அல்லது எதிரியான்றது நாம தான் டிசைட் பண்ணணும். சோ நம்மளுடைய குணத்திற்கேற்றவாறு மனம் வந்து எதிரியாகவும் ஆகிறது, நண்பனாகவும் ஆகிறது ஆக்சுவலி. சத்துவ குணத்தில் இருப்பவர்களுக்கு அவனே மிகப்பெரிய நண்பன். அதே வந்து ரஜோகுணத்திலும் இருக்கவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவனே மிகப்பெரிய எதிரி ஆகின்றான். நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் நெக்ஸ்ட் 41 வாசிங் மாதாஜி. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समा सुशीनां श्रीमतां गेहे யோகப்பிருஷ்டோ விஜாயதே. சோ இப்போ வந்து யோக பயிற்சி மூலியமா இதெல்லாம் செய்ய முடியும்ன்றத அஷ்டாங்க யோக பயிற்சிகள் பத்தி நம்ம பேசணும். தியானம் எப்படி பண்றது இதெல்லாம் பார்த்தோம். ஆனா இவ்வாறு ஒரு யோகியானவன் தன் பயிற்சிகள்ல வந்து முழுமை அடையாம அவருடைய இறக்க வேண்டிய நேர்ந்தால் அவருடைய இலக்கு என்ன, அதாவது அடுத்த பிறவி எப்படி இருக்கும் அவர் வந்து அப்படிங்கறத வந்து கேட்கறது தான் இது. சோ வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள், சோ அவங்க எந்த தேவதை வணங்கினார்களோ அந்த லோகத்துல போய் சேருவார்கள். அங்கே பல வருடங்கள் இருந்து அனுபவித்த பின் நல்லோர் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் வந்து பிறக்கிறார்கள். அரிஸ்டோக்ராட் ஃபேமிலி இல்லைனாக்கா ஒரு ஞானம் கலந்த ஒரு இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னாக்கா அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கிறார்கள். நெக்ஸ்ட் 42 வாசிங்க மாதாஜி. अथवा योगिनाम् एव कुले भवति धीमताम् एदत्ति दुर्लभतरं लोके जन्मय दुष्टुषम्. சோ அல்லது பாத்தீங்கன்னாக்கா அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகங்களின் குலத்தில் பிறப்பு என்பது அப்படிப்பட்ட பிறப்பு. அதாவது முன்ன சொன்ன அந்த ஸ்லோகத்தினுடைய தொடர்ச்சி தான் இது. சோ அவ்வாறாக பிறக்கக்கூடிய அந்த யோகினுடைய பிறப்பு வந்து மிகவும் அரிதானது அப்படின்னு சொல்றாரு பகவான். ஜென்மயத் ஈத்ருஷம், அதாவது மிகவும் அரிதானது, வெரி ரேர். அது அந்த மாதிரி ஒரு பிறப்பு வந்து வெரி ரேர். ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட பிறவி பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக குலத்தில் பிறக்கும் பொழுது அவர்கள் வந்து இந்த உலகத்திற்கு தேவையான நன்மைகளை மட்டுமே செய்வார்கள். தனக்குன்னு எதையுமே அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. சோ அவர்கள் அதுல அப்ப முழுமையடைந்து பகவான் கிட்ட போய் சேருவார்கள். இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ when there is incomplete cycle of the sage அப்படின்னும் பொழுது மீண்டும் இந்த உலகத்துல பிறந்து அவர்கள் அதை முழுமையடைந்து மோட்ச நிலைக்கு செல்வார்கள். அதை நாம தெரிஞ்சுக்கணும். எஸ் 47 வாசிங்க மாதாஜி. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. எஸ் எல்லா யோகிகளுக்கும் மத்தியிலும் பாத்தீங்கன்னாக்கா எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கையுடன், ஃபர்ஸ்ட் நம்பிக்கை பகவான் மேல வந்து எந்த ஒரு செயல் செய்தாலுமே நமக்கு நம்பிக்கை வேணும். நம்பிக்கையற்று நாம எந்த செயல் செய்தாலும் அது முழுமை அடையவே அடையாது. அதுக்கப்புறம் அதுல நம்ம முன்னேறவும் முடியாது. ஸோ பேசிக்கலி அக்செப்டன்ஸ், அதை ஒத்துக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அதன் மேல் நம்பிக்கை வைத்தல், அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்க சரணடைகிறது. சரணடைதல் என்பது என்னன்னாக்கா மனம் கொள்ளும் நிலை. இது வந்து பகவான் மேல பக்தி கொள்ளும் போது மனம் ஃபுல்லா வந்து அந்த பக்தி வியாபித்திருந்தால் அதுவே வந்து நம்ம சரணடைந்ததற்கான ஒரு அறிகுறி ஆக்சுவலி. ஸோ இட் இஸ் த ஸ்டேஜ் ஆஃப் த
மைண்ட் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரணாகதின்னா போய் சாஷ்டாங்கமா விழுந்துறது கிடையாது. நாட் த பிசிக்கல் திங் ஆக்சுவலி. இட் இஸ் த வே த மைண்ட் ஹவு இட் டேக்ஸ் ஃபர்தர். மனம் எவ்வாறு எடுத்து செல்கிறது பக்திய, அதுதான் வந்து சரணாகதின்னு சொல்றோம் நம்ம. அது வந்து பகவானுக்காக நம்ம செய்யும் பொழுது அந்த பக்தியினுடைய லெவல் வந்து ஹையஸ்டா இருக்கும் பொழுது நம்ம சரண் அடைந்திருக்கிறோம் என்பதற்கான அறிகுறி அது. ஆனா அவ்வாறு இல்லாமல் ஒரு நார்மலா செஞ்சுட்டு போறது ஒரு நார்மலான ஒரு பக்தன் செய்யக்கூடிய செயல் அது. அவர்கள் சரணாகதி அடையவில்லை என்பதும் பொருள் ஆக்சுவலி. சோ அவ்வாறு சரணாகதி அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பகவானுடைய அவருடைய அவர் மேலேயே பக்தி, அவர் மேலேயே எண்ணங்கள் அனைத்தும் லயித்திருப்பார்கள். தன்னுள் என்ன எண்ணி, அதாவது எப்பொழுதுமே பகவானை பற்றி அவர்கள் எண்ணிக்கொண்டு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் எப்பொழுதுமே சதா சர்வ காலமும் பகவானுடைய கைங்கரியத்திலே ஈடுபட்டிருப்பார்கள். அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆகின்றான் அப்படின்ட்டு பகவான் சொல்லியிருக்கார். சோ யோகத்துல வந்து பகவானோட இணைந்திருப்பவர்கள் யாருன்னாக்கா அதாவது நம்பிக்கை பிளஸ் அக்செப்டன்ஸ் பிளஸ் சரணாகதி, அதாவது பிரபத்தின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு நிலை யார் ஒருவர் ஏற்றுக்கொண்டு பகவானுடைய கைங்கரியத்துல எப்பொழுதும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்களே வந்து யோகத்தில் பகவானோடு இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறது வந்து பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலியமா நமக்கு சொல்லியிருக்கார். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்மயோகம், இதுங்க வந்து கீழே வந்து கர்மயோகத்துக்கு கீழே கர்ம காண்டா, அதுல இருந்து நம்ம மேல போனோம்னா நமக்கு புண்ணியங்கள் ஏதாவது இருந்தாதான் நம்மளால போக முடியும். அதுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது லோயஸ்ட் ஸ்பீஷீஸ் ஆக்சுவலி, அதாவது செண்டாளர்கள் கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அதாவது டாக் ஈட்டர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாயை தின்பவன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். அந்த மாதிரி குணங்கள். ஸோ அதாவது ரொம்ப வர்ஸ்ட் லெவல் ஆஃப் பீப்புள் அப்படிங்கிறது அவங்களுடைய சுபாவங்கள் நடத்தை அது வச்சு. சோ ஒருவர் கர்ம யோகத்தில் இருந்தாலும் பக்தி யோகத்துக்கு போனாதான் பகவான் கிட்ட போக முடியும். ஞான யோகத்தில் இருந்தாலும் பக்தி பண்ணாதான் பகவான் கிட்ட போக முடியும். அஷ்டாங்க யோகத்தில் இருந்தாலும் பக்தி பண்ணாதான் நம்ம வந்து பக்தி மார்க்க இருந்தாதான் மட்டும் நம்ம வந்து பகவான் கிட்ட போக முடியும். எது பண்ணாலுமே பக்தி இல்லாம நம்ம வந்து பகவானை அடைய முடியாது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இங்க பாத்தீங்கன்னா சத்தியோகத்துல பாத்தீங்கன்னாக்கா தியானங்கள் செய்தார்கள், பெனன்ஸ். திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா யஜ்ஞங்கள் செய்து பகவானை அடைந்தார்கள். துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா விரிவான கோயில் வழிபாடு நடத்தி பகவானுக்கு கைங்கரியம் செஞ்சார்கள். ஆனா கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா இறைவனின் பெயர்களை உச்சரிக்கதே வந்து சங்கீர்த்தன மூமெண்ட், அதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு செஞ்சது ஆக்சுவலி. சோ அதுக்கான சில சப்போர்ட்டிவ் இது. இப்ப என்னன்னாக்கா நம்ம வந்து கர்மயோகம் ஞான யோகம் அந்த மாதிரி பண்ணி மேல பக்தி போறது வந்து ஸ்டேர் கேஸ் வாக் மாதிரி தான். அதே வந்து பக்தி யோகம் பண்ணுவது டைரக்டா எப்படி லிஃப்ட்ல போறோமோ அந்த மாதிரி. திஸ் த அனாலஜி ஆக்சுவலி. இந்த பிக்சர் பிரகாரம். ஸோ ஜபம் வந்து சங்கீர்த்தன மூமெண்ட். ஸோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதுதான் வந்து அந்த மகாமந்திரம். நம்ம ஒரு ரவுண்ட் ஜபம் சொல்றதுக்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை 108 மாலைக்கு, அதாவது 108 மணிகள் வந்து நம்ம உருட்டுறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி நம்ம வந்து பஞ்சதத்துவ மந்திரத்தையும் நம்ம வந்து சொல்லணும். இந்த ரெஃபரன்சஸ், இப்போ வந்து இந்த ஹோலி நேம் சாண்டிங் பத்தி ரெஃபரன்சஸ் எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்கு வேதங்கள்லன்றத வந்து சொல்ல போறோம். சோ கிருஷ்ணா யஜுர் வேதத்திலிருந்து கலிச்சந்திர உபனிஷத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஷோடச சுகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதோ உபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே. இது ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதோ உபாக சர்வ வேதேஷு திருஷ்யதே. அதாவது என்ன சொல்லியிருக்கு, அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணரின் கோஷத்தை தவிர, அதாவது இந்த ஜபம் இந்த மந்திர ஜபத்தை தவிர இந்த கலியுகத்திற்கு ஒரு ஒரு ரிலீஜன்ன்றதுனாக்கா மதம் என்ற ஒரு தர்மத்திற்கு, இங்க மதம் என்பது தர்மம் ஆக்சுவலி, ஒரு தர்மத்திற்கு ஒரு தர்மமான முறையை வந்து மிக உயர்ந்ததாக கடைபிடிக்க இதை விட வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இது எதுலனாக்கா கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து கலிச்சந்திர உபனிஷத்திலிருந்து எடுத்த ஸ்லோகம் இது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதம் ஆதி லீலா, ஆதி மத்திய லீலா அண்ட் கடைசி வர 3 லீலா இருக்கு. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி லீலால 17.21ல இது சொல்லியிருக்காங்க. ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலௌ நாஸ்தேவ கதிர் அந்யதா. அதாவது சண்டை மற்றும் பாஷாங்குத்தனம் தான் கலியுகத்தினுடைய இது. தட் இஸ் த மீனிங் ஆஃப் கலியுகா. இங்க எல்லாமே சண்டைகள் தான் இருக்கும், இங்க எல்லாமே பாச்சாங்கங்கள் தான் இருக்கும், பிரிட்டென்ஷன் தான் இருக்கும். யாரும் உண்மையாக இருப்பது என்பது மிகவும் கடினமான காரியம்.
விடுதலையின் இந்த யுகத்திலுடைய இந்த விடுதலை நமக்கு எப்படின்னாக்கா ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்தமான பெயர்களை உச்சரிப்பதுதான். அதாவது வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, இதுக்குன்னு வேற வழியே கிடையாது. இதோ சங்கீர்த்தனம், அதாவது மகாமந்திர உச்சரிப்பை தவிர வேற எதுவுமே நமக்கு வழி கிடையாது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு ஸ்ரீமத் பாகவதத்துல 12வது கேண்டோல 3rd சாப்டர்ல 51 ஸ்லோகம். கலேர் தோஷே நிஹதே ராஜன் அஸ்தி ஹயோக்யோ மகான் குணஹ கீர்த்தனாத் ஏவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் வர்ஜேத். சோ அதாவது பாத்தீங்கன்னா கலியுகத்தின் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த வயதை பற்றி, அதாவது இந்த யுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அதாவது இந்த பௌதீக பந்தத்திலிருந்து விடுதலை அடைந்து நம்ம மோட்சகதியை அடையலாம்ட்டு இந்த பர்டிகுலர் ஸ்லோகம் மூலியமா பாகவதத்துல சொல்லி இருக்கக்கூடிய வேத குறிப்பு ரெஃபரன்ஸ் இது. சோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பகவத்கீதையிலே 10.25 ஸ்லோகத்துல இது இருக்கு. யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி, அதாவது யாகங்களினுடைய இறைவனாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா திருநாமங்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞமாவேன். அதாவது ஜப யஜ்ஞம் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. யஜ்ஞோஸ்மின்னு சொல்லியிருக்காரு. இந்த யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி அப்படிங்கிற அந்த வேர்டு அந்த ஸ்லோகத்துல வருது ஆக்சுவலி. சோ வேத குறிப்புகள் சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலா லாஸ்ட் லீலா 20.16ல நாம் ஆஹாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பித நியமதா ஸ்மரணே நா காலஹா ஏதஸ்ருசி தவாகிருபா பகவான் மாமாபி துர்தெய்வம் ஈஹிருதஷம் இஹஜானி நானுராக கஹாக. அதாவது திருநாமங்கள், பகவானுடைய திருநாமங்கள் அனைத்தும் உயிரினங்கள் மீது மங்களங்களை பொழிகின்றன. எப்பொழுதும் நமக்கு மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கின்றன. எனவே கிருஷ்ணா கோவிந்தா போன்ற எண்ணற்ற பெயர்கள் உள்ளன பகவானுக்கு. உங்களுடைய வல்லமைகளை அத்திருநாமங்களில் வைத்து நிறுவி உள்ளீர்கள். அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே என்பது ராதையை குறிக்கும், அதாவது த ஃபீமேல் பொட்டன்சி ஆஃப் த லார்ட். சோ அனைத்துமே பகவானுக்குள்ளே அடக்கம். மேலும் அத்திருநாமங்களை கூறுவதற்கு இடம், காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவுமே கிடையாது. சோ நீங்க எந்த சூழ்நிலையிலுமே இந்த மகா மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்தின் மூலமா சொல்லியிருக்காங்க. சோ ஒரு நிமிஷம், I want to give one more reference. For 5 minutes we will close. So just Hare Krishna. Hare Krishna ma. Just I will do only on the people, important peoples irukanga illaya, adu mattum do's and don'ts I want to give. Sure ma'am. Hare Krishna ma'am, can you make me the co-host for a second? I think I have done already. Abhi Already I have oh done. yes ma'am, yes ma'am. You give do's and don'ts of what ma'am? You want me to tell or you want to run? Run only PDF la irukku, idu idla irukku, adu English idla irukku. I will put okay. 1 minute நான் ஸ்டோரி சொல்லிட்டு அதுக்கு அப்புறம் do's don'ts கன்வெர்ட் பண்ணுங்க. ஓகே, சொல்லிட்டே இருங்க, நாங்க அதுக்குள்ள ரெடி பண்ணிடுறேன். sure ma'am. Hare Krishna. So இன்னைக்கு story Krishna, can you unmute? Did you check what story today in the poll? Unmute பண்ணி சொல்லிடுங்க. அது இன்னைக்கு ஸ்டோரி இல்ல, போல்ல ஸ்டோரி இல்ல. போல்ல ஸ்டோரி இல்ல. ஓகே, நோ ப்ராப்ளம். சோ இன்னைக்கு இருக்கிறதுலயே ரொம்ப சின்ன ஸ்டோரி சொல்லிடுறேன். இன்னைக்கு மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, சோ கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் நிறைய அவர் சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாரு. நம்ம ஃபர்ஸ்ட் டே அர்ஜுனரை பத்தி கேட்டோம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சான்ஸ் வெயிட் பண்ணிட்டே இருப்பாரு, யார எப்படி நம்ம ரட்சிக்கலாம் அப்படின்னு. சோ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அவர் கோயில்ல ஒருத்தர் குனிஞ்சிட்டு இருந்தாரா, அவர் அக்கௌண்ட் எழுதுவார் பரமாத்மாவா மனசுல இருக்கச்சே. அவர் குனிஞ்சு ஒரு காயின் எடுத்தாரு, கீழே விழுந்த காயினை. அந்த காயின் குனிஞ்சு எடுக்கிறதுக்குள்ள அவர் என்ன சொன்னாருன்னா, ஓ கிருஷ்ணர் எவ்வளோ அவர் இமீடியட்டா அக்கௌண்ட் எழுதிட்டாரா, இவர் ரொம்ப நல்லவர், இந்த மாதிரி அவங்க காயினையே எடுத்தாருன்னா என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னு. சோ அந்த மாதிரி அவர் ஒரு நாள் எடுத்துட்டாரு. அதே மாதிரி இன்னொரு தடவை என்ன ஆச்சுன்னா, இதே மாதிரி ஒரு பூஜாரி கோயில் முடிச்சுட்டு போயிட்டு இருந்தாரு. அந்த கோயிலோட பணம் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கச்சே அவர் பின்னாடி 2 திருடங்க சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த திருடங்களை சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஒரு சைட்ல போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு 2 பேர் ரொம்ப ஹெவி பில்ட் தடியா இருக்கிறவங்க அவர்கிட்ட போய் ரூட் கேட்டாங்க, நான் எப்படி போகணும் அப்படின்னு.
அதாவது இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு அவங்க கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க இவர் வந்து அந்த டைம் வந்து பாத பிரதிஷ்ட குரு, அதாவது குருலேயே 4 வெரைட்டி இருக்கு. சோ ஒண்ணு வந்து சிக்ஷா குரு, இப்போ தனேஸ்வரி மாதாஜி வந்து சிக்ஷா குரு ஆவாங்க, ஏன்னா அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ ரோட்ல போறச்சு இங்க எப்படி போறது அங்க எங்க போறது அப்படின்னு கேட்போம் இல்லையா, ஜெனரல் டவுட்ஸ். அவங்க வந்து பாத பிரதிஷ்ட குரு ஆவாங்க. நம்மளுக்கு தீட்சா கொடுக்கறது, அதாவது ஒரு குரு தான் தீட்சா குரு இருப்பாங்க, அவங்க வந்து தீட்சா குருன்னுவாங்க. கடைசியில இருக்கிறது வந்து சைத்த குரு, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவே. சோ இப்போ என்னன்னா இவர் வந்து பாத பிரதிஷ்ட குருவா வந்து இவர் அவருக்கு சொல்றாங்க. சோ கிருஷ்ணா உடனே என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பேசுறத வச்சு அந்த திருடங்க வந்து பின்னாடி ஓடியே போயிடுறாங்க. சோ இம்மீடியட்டா கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ பாத்தியா என்னோட பக்தர் ஆன அந்த பூஜாரிக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்தாங்க 2 பேரும். அவங்களுக்கு அந்த திருட இருந்ததும் அவங்களுக்கு தெரியாது, இவங்க ஏதோ கோயில் போறதுக்கு ரூட் கேட்டாங்க, ஆனாலும் அவர் வந்து அக்கௌண்ட் எடுத்தாரு. சோ ஏன் இதை சொல்றேன்னா, அர்ஜுனர் குண்டி இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளயுமே அந்த இன்டெலிஜென்ஸ் நாலேஜ் கொடுக்கறது கிருஷ்ணர் தான். அதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தானா அந்த நம்பிக்கை இருக்கணும். சோ அதுதான் இந்த என்டையர் ஸ்டோரி. சோ இப்போ மாதாஜி மேம் யூ ஃபவுண்ட் த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ். சோ இன்னைக்கு ஸ்டோரி ஓவர். ஹரே கிருஷ்ணா. சோ மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ், சாண்டிங் வந்து எப்படி செய்யலாம் எப்படி செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்து இந்த ஃபியூ ஸ்லைட்ஸ் ரன் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா, சாண்டிங் ஆஃப் பஞ்சதத்துவ மந்திரா பிஃபோர் ஸ்டார்டிங் சாண்டிங் த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரா. பஞ்சதத்துவ மந்திரம் சொன்ன பிறகுதான் நம்ம வந்து சாட்டிங்கை வந்து கண்டினியூ பண்ணணும். வித்தவுட் கிவிங் த பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லாம நம்ம செய்யக்கூடாது. அதுக்கு என்ன ரீசன் சொன்னேன் நான். சோ இதுதான் வந்து ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா, இது பஞ்சதத்துவ மந்திரம். இதை சொல்லிதான் நம்ம வந்து செய்யணும். சோ ஏன்னா இவர்கள் தான் நமக்கு ரட்சிப்பார்கள். நம்ம மந்திரத்தை தவறாக ஜபித்து விட்டாலும் நமக்கு போக்கஸ்டா நம்ம எல்லாத்துலயுமே இதுல வந்து முன்னேறணும்னா நம்ம வி ஹாவ் டு ஃபர்ஸ்ட் குருனுடைய அனுகிரகம் வேண்டும். சோ அதனால இவங்களை ப்ரே பண்ணிட்டு தான் நம்ம செய்யணும். சாண்ட் ஆடிபிளி, அதாவது கேட்கிற மாதிரி, அதாவது வெளியில கேட்கிற மாதிரி நம்ம வந்து சாண்ட் பண்ணணும், மனசுக்குள்ளேயே வந்து பண்ணக்கூடாது, ஏன்னா தூங்கிடுவோம். ஸோ அது கேட்கறதுன்னா லவுட் ஸ்பீக்கர் மாதிரி வச்சுக்காதீங்க, யூ வில் லூஸ் த எனர்ஜி. அதனால வந்து உங்க காதுக்கு எவ்வளவு தூரம் கேட்குமோ அந்த சப்தம் லெவல் மட்டும் நீங்க வாசிக்கலாம். ப்ரொனவுன்ஸ் ஈச் நேம் டிஸ்டிங்க்ட்லி, அதாவது ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்றது கிளியரா வரணும், முழுங்கிடக்கூடாது. ஆக்சுவலி ரொம்ப ஃபாஸ்டா சொல்றேன்னு சொல்லிட்டு யூ ஷுட் நாட் ஸ்வாலோ த வேர்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து சாண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு த டிவோஷன் அண்ட் கான்சென்ட்ரேஷன், அதாவது பக்தி கலந்து ஃபோக்கஸா நம்ம வந்து சாண்டிங் வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் யூ கேன் சாண்ட் எனி பிளேஸ், சிட்டிங், வாக்கிங், ஃபேசிங் எனி டைரக்ஷன். இந்த டைரக்ஷன்லாம் உட்காந்து சாண்டிங் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எந்த ஆங்கிள்லயும் உட்காந்து நம்ம வந்து சாண்ட் பண்ணலாம். யூ கேன் சாண்ட் அட் எனி டைம், அதாவது அதுக்கு காலை மத்தியானம் நைட் அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. எனிதிங். பட் பிரம்ம முகூர்த்தத்துல பண்றது மிகவும் விசேஷமானது, ஏன்னா ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ அதனாலதான் யூ கேன் சாண்ட் எதர் பிஃபோர் ஆர் ஆஃப்டர் டேக்கிங் பாத் ஆல்சோ. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆஃப்டர் டேக்கிங் பாத் நீங்க பண்ணீங்கன்னாக்கா இட் வில் கிவ் மோர், உங்களுக்கு மனசு வந்து பியூரிஃபைடா இருக்கும், தட் யூ வில் ஃபீல் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து நீங்க இட் இஸ் அப் டு யூ, நீங்க எப்படி பண்ணணும்னு நினைக்கிறது. ஸோ யூ டேக் த கால். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ரெக்கமெண்டட் டு கீப் கவுண்ட். ஸோ அதாவது கணக்கு வைக்கணும், ப்ரிஃபரபிளி ஆன் துளசி மாலா ஹேவிங் 108 பீட்ஸ். ஸோ 108 மணிகள் இருக்கக்கூடிய ஒரு துளசி மாலை மேல நம்ம வந்து சாண்ட் பண்றது மிகவும் விசேஷமானது. ஸோ இட் இஸ் குட் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் வந்து டோன்ட்ஸ், எதெல்லாம் செய்யக்கூடாது ஜபம் பண்ணும்பொழுது. ஒன் ஷுட் நாட் சாண்ட் ஒன்லி த போர்ஷன் ஆஃப், அதாவது ஒரு மாலை மேல ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இன்னொரு மணில போகும்போது ஹரே ராமான்ட்டு சொல்லக்கூடாது. பார்ஷியலி யூ ஷுட் நாட் டெல். ஸோ யூ ஷுட் நாட் சாண்ட் ஆன் த கிருஷ்ணா பீட் ஆஃப் த ஜபமாலா, அந்த சென்டர் பீட் மேல நம்ம வந்து சாண்ட் பண்ணக்கூடாது. ஒன் ஷுட் நாட் சாண்ட் வைல் ரீடிங் எ புக், மொபைல் போன் ஆர் நியூஸ் பேப்பர் ஆர் வாட்சிங் டிவி, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் நம்ம செய்யக்கூடாது. ஸோ பெனிஃபிட்ஸ் ஆஃப் சாண்டிங் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ கூட்டு பிரார்த்தனைகள், ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் எனர்ஜி, நம்மளை விட்டு அன்வான்ட் ஹேபிட்ஸ் எல்லாமே நம்மளை விட்டு சென்று விடும். ஸோ டிசையர்ஸ், அதுக்கப்புறம் தேவையற்ற எண்ணங்கள், இதெல்லாமே நம்மளை விட்டு விலகி சென்று விடும். கெட்ட பழக்கங்கள் எல்லாம் கூட நம்மளை விட்டு சென்று விடும். பயம் மற்றும் ஸ்ட்ரெஸ், அந்த இது பயத்தினாலதான் ஸ்ட்ரெஸ்ஸே வரும், அதுவும் போயிடும் நம்ம கிட்ட. யூ வில் பி ஃப்ரீ ஃப்ரம் ஆல் தோஸ் திங்ஸ். பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் ரியல் ஹாப்பினஸ் வந்து பக்தியில தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்லைட்மெண்ட். ஸோ பீப்புள் சே, என்ன சொல்றாங்க அடுத்தவர்கள் எல்லாம். ஜார்ஜ் ஹாரிசன், இது வந்து நீங்க
இவருடைய பிக்சர்ல நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நீங்க பார்த்திருப்பீங்க. அவரு நம்ம பிரபுபாதா வந்து அந்த கப்பல் அந்த இதுல எல்லாம் போட்டிருப்போம் பாருங்க. அங்க பாத்தீங்கன்னாக்கா யூ வுட் ஹவ் சீன் திஸ் பர்சன். இவர் ஒரு ஃபேமஸ் பர்சன் யூஎஸ்ல. ஸோ அவர் ஜார்ஜ் ஹாரிசன் என்ற அவர் பேரு. ஹி இஸ் மேஜர் டொனார் ஆல்சோ. இட்ஸ் ரியலி அ ப்ராசஸ் ஆஃப் ஹேவிங் ரியலைசேஷன் ஆஃப் காட். ஸோ மகாமந்திர ஜபத்தினால பாத்தீங்கன்னாக்கா நம்மளால பகவானை உணர முடிகிறதுன்ட்டு வந்து சொல்லியிருக்கார். யாரு? ஜார்ஜ் ஹாரிசன் என்றவர் ஒரு பிரபலம் வந்து சொல்லியிருக்கார். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா எவ்ரிதிங் ஸ்டார்டட் ஹேப்பனிங் ஃபார் மீ வென் ஐ பிகன் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா. இவர் வந்து ஜான் கிளாட் ஹிலாச்சி. அதாவது 3M ப்ராடக்ட்ஸ் நம்ம வந்து கண்டிப்பாக யூஸ் பண்றோம் இல்லைங்களா? இப்போ கூட மாஸ்க், மெடிக்கல் ப்ராடக்ட்ஸும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஈவன் இந்த கார்டு வந்து இந்த ஷீல்டு எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா கண்ணாடிக்கு, 3M இதுதான் போட்டிருந்தோம் நம்ம. ஸோ அது மாதிரி வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஸோ அவர் வந்து சொல்லியிருக்கிறது, த ஓனர் ஆஃப் தட் கம்பெனி ஹேஸ் டோல்டு, நான் வந்து மகாமந்திர ஜபத்தை சேர்ந்த பிறகுதான் எவ்ரிதிங் ஹேஸ் ஸ்டார்டட். அதாவது அவர்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் அனைத்துமே. 29-year-old person actually, he being the youngest director of 3M Inc. France. ஸோ அவர் சொன்ன இதுதான் இது. ஸோ ஃபார்ட் கம்பெனி, ஆல்பர்ட் புஷ் ஃபோர்ட் அந்த ஓனர். ஸோ அவங்க தான் இங்கே உட்கார்ந்து இருக்கிறது. ஸோ these people are also a major donor for this ISKCON thing actually. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிதான் அவங்க வந்து இந்த இதுக்கு வந்திருக்காங்க. ஸோ சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹஸ் மேட் மீ ட்ரெமெண்டஸ் இம்பேக்ட் இன் மை லைஃப். அதாவது மிகப்பெரிய விளைவுகள் வந்து ஏற்படுத்தியது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி நம்ம ஃபோர்டு புஷ், ஆல்பர்ட் புஷ் ஃபோர்டு என்றவர் வந்து சொல்லியிருக்காரு. ஃபோர்ட் கார்ஸ் நமக்கு தெரியும் இல்லையா, அந்த கம்பெனி அவங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தேசாய், என்டி தேசாய், இவர் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட். ஜில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிசினஸ் யூனிட்ஸ் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னாக்கா ஜி அபார் லைட்டிங், சீமா டியூப்ஸ், இந்த இது கம்பெனி அபார் கம்பெனி, அந்த கம்பெனியை நடத்துறவர் இவர். இன்ஃபோடெக் கூட இருக்கு அப்படின்னா சாஃப்ட்வேர் ஆல்சோ ஹேஸ். அவர் என்ன சொல்லியிருக்கார்? ஐ ஹவ் பீன் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஃபார் மெனி இயர்ஸ். நிறைய வருடங்களாக அவர் சொல்லிட்டு இருக்கார். அண்ட் ஐ நெவர் ஃபவுண்ட் எனிதிங் மோர் பிளஷரபிள். இதுக்குன்னா மேல வந்து பிளஷரானாக்கா சந்தோஷம் கொடுக்கக்கூடியது வேற எதுவுமே இல்லை அப்படின்ற வந்து சொல்லியிருக்கார். ஆத்ம திருப்தி கொடுக்கறது. நெக்ஸ்ட் வந்து ரிஷிகேஷ் மஃபட்லால். மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அவர் அந்த சிஇஓ ஆஃப் தட் கம்பெனி அவர் சொல்லியிருக்காரு. Chanting Hare Krishna has helped me face all the ups and downs in my life with a great confidence and peace of mind. இது நம்ம எல்லாருமே ரியலைஸ் பண்ணலாம். ஈவன் ஐ ஹவ் ஆல்சோ ரியலைஸ் திஸ். நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய கடினமான பாதைகளை நம்ம பார்த்திருப்போம், நிறைய கஷ்டங்களை பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி பேலன்ஸா எடுத்துட்டு போகணுன்றத வந்து நம்ம மனது வந்து அதாவது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு வார் நடக்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் நம்ம கிரியேட் பண்ணிக்க கூடாது. அது மிகவும் நமக்கு நன்மையை பயக்காது. அந்த நம்பிக்கையும் அந்த அமைதியும் கொடுத்தது வந்து மகாமந்திர சாண்டிங் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவங்க ஒரு மாடல், டச் மாடல். சாண்டிங் ஹெல்ப் மீ டு கிவ் அப் பேட் ஹேபிட்ஸ். அதாவது கெட்ட பழக்கங்களை எல்லாமே துறக்கிறதுக்கு எனக்கு இந்த மார்க்கம் எனக்கு உதவியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இட் சேஞ்ச் மை விஷன் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க அவங்க வந்து ஆக்சுவலி. நெக்ஸ்ட் இவங்களும் ஒரு மாடல் தான், அதாவது யூரோப்பியன் மாடல். பை ஸ்டார்டிங் டு சாண்ட் ஹரே கிருஷ்ணா ஐ ஃபீல் ட்ரெமெண்டஸ் ஹாப்பினஸ். அதாவது ரொம்பவுமே சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாட் பண்றதுனால. நெக்ஸ்ட் இவர் வந்து ஒரு ஆர்மி ஆஃபீஸர். ஸோ இவர் வந்து சொல்லியிருக்காரு, மை அவுட்லுக் டுவர்ட்ஸ் த லைஃப் இஸ் லாட் மோர் பிரைட்டர். அதாவது ரொம்ப பிரகாசமா இருந்தது ஆஃப்டர் ஸ்டார்டிங் அசோசியேட் வித் ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் அண்ட் சாண்டிங். அதாவது டிவோட்டீஸை பத்தியும் சொல்லியிருக்கார். வி நீட் டு ஹேவ் இன் த, அதாவது நம்ம டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாதான் நம்ம என்ன நமக்கு முன்னேறதுக்கான மார்க்கமும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால வந்து டிவோட்டி அசோசியேஷனும் வச்சிருக்காரு அவரு, மகாமந்திர சாண்டிங்கும் பண்றாரு. இவர் மேக்ரோஃபெரின் இட்டாலி டாப் ஃபர்னிச்சர் டிசைனர். ஒரு சாண்டிங் மேக்ஸ் மீ ஃபீல் க்ளோஸ் டு காட். இது எவ்வளவு பெரிய அவர் உணர்வு என்பது நம்ம வந்து நிஜமாவே அப்ரிஷியேட் பண்ண வேண்டியது. ஸோ பகவானே நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்றார் ஸோ சாண்டிங் பண்ணும்பொழுது. ஸோ ஹீஸ் கால்ட் அஸ், இவர் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் ஆக்சுவலி. ஸோ பாத்தீங்கன்னாக்கா டேவிட் உல்ஃப் என்றவர் மகாமந்திரத்தையே வந்து ரீசர்ச் பண்ணியிருக்காரு ஆக்சுவலி. அவரு மாஸ்டர் ஆஃப் சோஷியல் சர்வீஸ் அட் புளோரிடா யூனிவர்சிட்டியில. ஸோ அவர் பண்ணது வந்து எஃபெக்ட்ஸ் ஆஃப் மகாமந்திரா சாண்டிங் பத்தி ஒரு பெரிய ரிசர்ச் பேப்பரே பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. மகாமந்திரா சிக்னிஃபிகன்ட்லி ரெடியூசஸ் ஸ்ட்ரெஸ். அதாவது நம்மளுடைய மன அழுத்தத்தை அது குறைக்கிறது. அதுக்கப்புறம் டிப்ரெஷன், நம்ம வந்து இதுல டிப்ரெஷன் மோடுக்கு போயிடுறோம் இல்லையா, அதாவது அந்த அழுத்தத்தினுடைய எக்ஸ்ட்ரீம் தான் டிப்ரெஷன் ஆக்சுவலி. அண்ட் அறியாமை வந்து பாத்தீங்கன்னாக்கா
அழித்து நமக்கு மோட் ஆஃப் குட்னஸ் சத்துவகுணத்துல வந்து மேல் நோக்கி போவதற்கான மார்க்கத்தை கொடுக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்கார். இவருடைய ஆராய்ச்சியினுடைய அவுட்கம் தான் இது. ஸோ அதுதான் அவன் சொல்லியிருக்கார். மகாமந்திரம் ஜபம் செய்வது நமக்கு இது எத்தனை நன்மைகள் கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க இவங்க எல்லாருமே. லைக் திஸ் பால் ஆல்சோ ஹஸ் டோல்ட் when I am stressed out I chant. அதாவது எனக்கு எப்பெல்லாம் ஸ்ட்ரெஸ் வருதோ அப்பெல்லாம் நான் சாண்டே பண்றேன்றார் அவரு. which it is one thing which charges me batteries. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எனர்ஜி கொடுக்கறது வந்து இந்த மகாமந்திரம். it clears my mind and brings back me to focus. அதாவது மீண்டும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம வந்து முன்னேறதுக்கான வழி கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா மர்ச்சண்டர் இவங்க when I am nervous I find chanting very calming. அதாவது ரொம்ப டென்ஷன் ஆங்ஸைட்டி இந்த மாதிரி டென்ஷன்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொன்னாக்கா வில் மூவ் இன் டு த காம் ஸ்டேட். ஆக்சுவலி ஐ டோன்ட் கெட் ஷேக்கன் அப் அட் லிட்டில் திங்ஸ். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நான் எப்பவுமே வந்து கஷ்டப்படுறது கிடையாது. அதாவது நிலை குலைவது கிடையாது. எக்ஸாக்ட் வேர்டுன்னா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரமேஷ் லால் டொரண்டோ ஹெல்த் ஸ்பா ப்ரொப்ரேட்டர் அவர் என்ன சொல்லியிருக்காரு, சாண்டிங் ஹரே கிருஷ்ணா அண்ட் ரீடிங் ஆத்தரைஸ்ட் புக்ஸ் ஆன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஹஸ் brought me great peace. மிகப்பெரிய நிம்மதியை கொடுக்கிறது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால நீங்களும் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணி நீங்களும் வந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள் ஆக்சுவலி. ஸோ ஐ திங்க் போல்ஸ் போட்டுருங்க கிருஷ்ணா பிரபு. இப்போ எஸ் பின் வருவனற்றில் சித்தரமன் பிரபு வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன். கிளியரா தெரியுதுங்களா? தெரியுது. ஓகே. பின்வருவனவற்றில் எது நண்பன் மற்றும் எதிரி இரண்டுமாக உள்ளது? உடல், மனம், ஆத்மா. இவை அனைத்து அதிகமாக உண்ணுதல், உறங்குதல், வாதித்தல் மற்றும் இனச்சேர்க்கை விளைவு என்ன? இது கிருஷ்ண உறவை நிறைவேற்றுவதற்கான வாழ்க்கையை வசதியாக்குகிறது. இது ஒருவரை ஆரோக்கியமான செல்வந்தராக ஞானியாக ஆகிறது. அத்தகைய நபர் 3 மடங்கு பொருள் இயற்கையின் விளைவுகள் துயரங்களை இருக்கு அந்த வேடம் மாத்திரம். இது கடினமான ஒரு மனிதனின் அடையாளம். யுத்தா என்ற சொல்லின் பொருள் என்ன? யோக பயிற்சியின் மூலம் மனிதனின் இயக்கங்களை கட்டுப்படுத்தி யோகத்தில் நிலைநிறுத்தார். தன் செல்வத்தை இழந்த ஒருவர், குடும்பம் இல்லாத ஒருவர் மிகவும் புத்திசாலி. டேஷ் என்றழைக்கப்படும் பக்குவ நிலை மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயலிலிருந்து முழுமையாக விளக்கப்படுகிறது. தாரணா, தியானம், சமாதி, பிரணயாமம். பின்வருவனவற்றில் எந்த யோகா மிக உயர்ந்த கட்டம் என்று அழைக்கப்படுகிறது மற்றும் அனைத்து யோகங்களும் அதனை நோக்கி முன்னேறுகிறது? கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா என்றது போல். மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணீங்க. சாரி, அன்மியூட் பண்ணிட்டு பேசலையே நான். ஓகே. ஸோ உஷாராணி மாதாஜி பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஐ எம் வெரி மச் கிரேட்ஃபுல் டு ஹர் ஃபார் கிவிங் திஸ் கமெண்ட்ஸ் ஆன் த டீம் அண்ட் த பீப்புள் ஹூ ஆர் ஒர்க்கிங் ஃபார் திஸ் குட் காஸ். ஸோ பாத்தீங்கன்னாக்கா ரைட் டைம், ரைட் ஆக்ஷன்ஸ், ரைட் டீம்,
So excellent, extraordinary, efficient, valuable divine service. That is absolutely all credit goes to Lord Krishna and Mangalore ISKCON, that is NND Prabhuji's arrangements. So, and all the devotees who are supporting this service here so efficiently. So may Krishna bless all long, healthy, wealthy, happy, peaceful life. எல்லா பக்தர்களுக்கும் இதே போல பகவான் அருள் புரியட்டும் என்பது எங்களுடைய பிரார்த்தனை. வாழ்க வளமுடன், பல்லாண்டு பல்லாண்டு பார் புகழ்க. Thank you, Mataji. Can you please send us those PPT slides with also about Maha Mantra? அதாவது இது இங்கிலீஷ் வெர்ஷன் மாதாஜி. வேணும்னா நாங்க I will convert it into PDF and put it actually. Not an issue. போடுறோம். Yes. Do's and don'ts கண்டிப்பா போடுறேன். Difference between Namo Narayana and Hare Krishna mantra. Hare Krishna என்பது பாத்தீங்கன்னாக்கா மகா மந்திரம். இட் இஸ் அ டிஃபரெண்ட் மந்திரம், அவ்வளவுதான். வேற எதுவும் அதுல எனக்கு தெரிஞ்சு பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது. நமோ நாராயணை மட்டும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா சொல்றது வந்து நமோ நாராயணான்ட்டு சொல்றோம் நம்ம. ஆனா இங்க வந்து ராதே கிருஷ்ணா ரெண்டு பேருமே கலந்து நம்ம வந்து அது மகா மந்திரத்தை ஜபிக்கிறோம். ஸோ ஐ டோன்ட் திங்க் ஒரு மந்திரமும் ஒரு ஸ்பெசிபிக் ரீசன், அவ்வளவுதானே தவிர மற்றபடி எவ்ரிதிங் இலக்கு வந்து பகவானை சொல்றதுதான். அதுல ஒண்ணு வேற எதுவும் டிஃபரன்ஸ் இருக்காது. எஸ். விச் பார்ட் ஆஃப் அவர் பாடி ஆக்ட்ஸ் போத் அஸ் ஃப்ரெண்ட்? மனம். குட், 83%. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா தேவைக்கு அதிகமாக உணகுதல். அவங்க எப்பவுமே யோகி ஆக முடியாது. அப்படிப்பட்டவர்கள் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல சதா சர்வ காலமும் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, 3-fold மிசரிஸ். ஸோ அதாவது ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். ஸோ ஆத்தியாத்மம் என்பது ஆத்மாவுக்கும் உடலுக்கும் சம்பந்தப்பட்ட செயல்கள்னால் வரக்கூடிய விளைவுகள். அதே மாதிரி ஆதி தெய்வீகம் என்பது பாத்தீங்கன்னா நமக்கும் கடவுள், அதாவது தேவர்களுக்கும், அதாவது நடுவுல நடக்கக்கூடிய இது ரிலேஷன்ஷிப், அதுதான். அதன் ரிலேட்டடா வரக்கூடிய சங்கடங்களும் சரி, அதாவது எந்த ஒரு செயலா இருந்தாலும் ஆதி தெய்வீகம். அதுக்கப்புறம் ஆதி பௌதிகம் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகம், பிரபஞ்சம், இந்த பிரகிருத்தினால் விளையக்கூடிய நேச்சுரல் கெலாமிட்டிஸ் எல்லாம் வருது இல்லைங்களா, அதனால் வரக்கூடிய சஃபரிங்ஸ், அது ஆதி தெய்வீகம். ஸோ அதுதான் ரைட். ஆக்சுவலி தட்ஸ் ரைட். 51% ஏன் குழம்பிட்டாங்கன்னு தெரியல. ஓகே. ஸோ யுக்தா என்ற சொல் வந்து யோக பயிற்சியின் மூலம் மனித இயக்கங்களை கட்டுப்படுத்துபவர், அது கரெக்ட். அது 88% பண்ணிட்டீங்க. தியானம் எனப்பது சமாதி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜட செயல்களில் முழுவதுமாக விளக்கப்படுகிறதுன்ட்டு நான் சொன்னேன் நானு. பட் ஐ திங்க் தே காட் கன்ஃபியூஷன் வித் தியானா. தியானத்தினுடைய ஹையஸ்ட் லெவல் தான் சமாதி. தட் இஸ் ரைட். பின்வருவனற்றில் எந்த யோகா மிக உயர்ந்த கட்டம்? பக்தி யோகா. அதுல 77%. ஓகே. ஓகே, ஐ திங்க். Okay, with this I will stop the